பண்ணிக்கோங்க. இஃப் யூ ஆர் ஓகே, உங்களுடைய வீட்டில் நீங்கள் பண்ணுறீங்கனாலும் யூ ப்ளீஸ் லெட் மீ நோ. இல்லை நீங்கள் பாட்டு மட்டும் பாடுற மாதிரி இருந்தால் அதுவும் ஃபைன். எது ஒன்று நீங்கள் சொன்னதான். மாதாஜி பாட்டு மட்டும் பாடுறேன் மாதாஜி. ஓகே ஃபைன் ஃபைன். Okay, where is that? Damodarashtakam. Okay. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Mudirayet Nashtaprayeshu Badareshu Nityam Bhagavad Sevaya भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी ओम अज्ञान सिंद्रांधस्य ज्ञानांजन शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वीपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीशा गोपिका कान्त राधकान्त नमस्ते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हमको दामोदर अष्टकम पाडुंगो। நம்ம வீட்ல हरे कृष्णा ஒரே நிமிஷம் மாதாஜி. नमः ईश्वरं सच्चिदानन्दरूपं लसत्कुण्डलं गोकुले प्रजमानं यशोदाभियोलुकलतवमानं परामृष्टमद्यन्तो तृप्य गोप्या ऋतान्दं मुहुर्नेत्रयुग्ममृजान्दम् कराम्बोजयुग्मेन सादङ्गनेत्रं मुगुस्वासकाम्बत्रिरेकन्दकान्द स्थितैकैर्वं दामोदरं भक्तिभक्तम् इति तृष्वलीलाभिरानन्दकुण्डे स्वकोशं निमाञ्जाण्डम् आख्यभयन्दम् तदीयेषिताकेषु भक्तजितात्वं पुनः प्रेमतस्तं सदा हृदि वन्दे वरं देवमोक्षं न मोक्षं पतिं वा न चान्यं वृणेकं वरे सतभीगा इदं ते वपुनत गोपालबालम् सदा मे मनस वीरास्तं किं मन्ये इदं दे मुखाम्बोजम् आद्यन्तनीलये वृदं कुण्डलैः सिक्तरक्तस्य गोप्या मुगुश्चुम्बितां बिम्बरक्ताधरं मे मनस वीरास्तं मलं लक्षलावै नमो देव दामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुःख जलाप्तिमाग्नम् कृपा दृष्टिवृष्यादि दीनं बदानु गृहणे समामक्यं ये दक्षितेष्या कुबेरात्मजौ भक्त मूर्त्यैव यत्त्वा त्वया मोचितौ भक्ति भजो कृतौ च तथा प्रेम भक्ति स्वकाम्य प्रयाच न मोक्षे ग्रहो मेस्ति दामोदरेगा नमस्ते स्तु दाम्ने स्फुरदीप्ति दाम्ने
त्वदीयोदरायाद विश्वस्य दाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं हरे कृष्णा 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 हरे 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 राम रामा हरे हरे राम रामा राम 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 रामा हरे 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 कृष्ण कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा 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 हरे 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 राम रामा हरे रामा राम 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 रामा हरे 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 कृष्णा हरे कृष्ण माताजी थैंक यू माताजी தேங்க்யூ மாதாஜி ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி, நாளைக்கு நான் பாடுறேன் மாதாஜி. ஃபைன் மெட்டோட பாடணும் நீங்க சரிங்களா ஹரே கிருஷ்ணா எஸ் மாதாஜி மாதாஜி. எல்லாரோட பிளெஸிங்ஸ் வேணும் நாளைக்கு நான் மாயாப்பூர் கிளம்புறேன் மாதாஜி எல்லாரும் எஸ் எனக்கோசரம் கொஞ்சம் ப்ரே எல்லாருமே பண்ணிக்கோங்க எல்லாருமே வந்து மாதாஜிக்கோசரம் ப்ரே பண்ணிக்கோங்க சேமமா போய் பகவானுடைய தரிசனம் பெற்று நல்ல ஸ்பிரிச்சுவல் எலிவேஷனோட அவங்க வரணும் இல்லையா சோ எல்லாருக்காகவும் நீங்க அங்க போகும்போது நம்ம பக்தர்களுக்கும் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு பிற்காலத்திலும் கிடைக்க பெறணும்ன்ற பிரார்த்தனைகளை செய்யுங்க மாதாஜி அது ஒண்ணு மட்டும் கண்டிப்பா பண்ணா மாதாஜி போறோம் ஓகே கண்டிப்பா ஸோ கண்டிப்பா ஸோ தட் எஸ் அட்லீஸ்ட் ஆனா வாழ்க்கையில ஒரு முறையாவது மாயாப்பூர் போயிட்டு வரணும் எல்லாருமே இது கண்டிப்பா போக வேண்டிய ஒரு ஸ்தலம் நீங்க அங்க போனீங்கன்னா மீண்டும் இங்க வரணும்ன்ற மனசே இருக்காது ஸோ இது நான் ஒரே வாட்டி தான் போயிருக்கேன் ஆனா ஐ டோன்ட் ஃபீல் லைக் கம்மிங் ஃப்ரம் த டெம்பிள் ஒன்லி ஸோ நான் அப்படிப்பட்ட செகண்ட் ஒரு டைம் மாதாஜி ஓகே ஸோ ஒரு வாட்டி தான் போயிருக்கேன் ஆனா அந்த ஒரு வாட்டியே மேக்சிமம் டைம் வந்து நான் கோயில்ல தான் ஸ்பெண்ட் பண்ணேன் யாத்திரை போகக்கூடிய சில தலங்கள் லாஸ்ட் டே கூட நான் போகவே இல்லை அந்த போட்டிங் எல்லாமே நான் போகவே இல்லை நான் ஸோ ஐ ஃபெல்ட் லைக் ஸ்டேயிங் இன் த டெம்பிள் ஒன்லி அந்த மாதிரி ஒரு மனசை வந்து பகவான் கொடுப்பார் அதனால நீங்க கண்டிப்பா நீங்க போகலாம் ஒரு வாட்டி போயிட்டு வரணும் யாரெல்லாம் இது வரைக்கும் போகலையோ அடுத்த வாட்டி நம்ம இஸ்கான் மங்களூர்ல ஆர்கனைஸ் பண்ணா வாய்ப்பை வந்து நழுவ விட்டுறாதீங்கோ ப்ளீஸ் ஓகே போயிட்டு வாங்குவோம் எல்லாருமே பிருந்தாவனம் போகணும்னா கூட இன்னும் இது வரைக்கும் போனதே கிடையாது பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும் மோஸ்ட்லி அடுத்த கார்த்திக்கு மோஸ்ட்லி பிருந்தாவனம் யாத்திரை இருக்கும் தான் நான் நினைக்கிறேன்னா பிருந்தாவனம் போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஏன்னா பூரி ஆயிடுச்சு இப்ப மாயாப்பூர் ஆச்சு மறுபடியும் வந்து ஒண்ணு துவாரகா இல்லைன்னா பிருந்தாவனம் ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு இருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி நீங்க வாசிக்கணும் வேற யார் மாதாஜி வாசிக்கணும் இல்ல சேதுலட்சுமி மாதாஜி, நான் வாசிக்கிறதுல மாதாஜி இன்னைக்கு எனக்கு ஹோஸ்ட் பண்ணிருங்க. நைட் நான் படிச்சேன். ஓகே ஓகே ஃபைன் சோ இப்ப சேதுலட்சுமி மாதாஜி வாசிக்கணுமா வேற யாரு ஜானகிராமன் படிக்கிறேன் மாதாஜி. ஜானகிராமன் பிரபு. ஓகே ஜானகிராமன் பிரபு நீங்க வாசிக்கிறீங்களா ஹரே கிருஷ்ணா சேதுலட்சுமி மாதாஜி இல்லையா ஹரே கிருஷ்ணா இருக்கிறேன் மாதாஜி. இருக்காங்க மாதாஜி. வாசிங்க நீங்க வாசிச்ச பிறகு அப்புறம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறேன் ஹரே ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா லலிதகலன் மாதாஜி வெயிட் பண்ணுங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் ஓகேங்களா ஃபைன் தேங்க்யூ ஃபார் யுவர் மாதாஜி அண்டர்ஸ்டாண்ட் அந்த இது சொல்லலையே மாதாஜி, தாமோதரம். ஓகே தாமோதரது இல்லையா ஒரு நிமிஷம் இருங்க நேற்று 12th ஸ்லோகம் தானே சொல்லிட்டு இருந்தோம் அதனுடைய வியாக்கியானத்துல இன்னைக்கு இன்னைக்கு மாதாஜி அடுத்த வந்து நல்லா இருக்கு அடுத்த ஒரு நிமிஷம் நேற்று தாமோதர் இல்ல சாப்டர் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 நேத்து நம்ம 11 வரைக்கும் பார்த்தோமா எது வரைக்கும் பார்த்தோம் 10 வரைக்கும் 11 பார்த்தோம்ல நேத்து ஓகே 11 when caught by mother Yashoda Krishna became more and more afraid and admitted to become an offender so இந்த லீல எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த சாப்டர் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா அதாவது பகவான் நடப்பார் நடக்காமலே இருப்பார் இப்படி நம்ம அந்த he can walk and he cannot walk
இஸ் ஹியர், இஸ் இன் அண்ட் இஸ் அவுட் அப்படிலாம் நம்ம இதுல படிச்சிருக்கோம் இல்லையா? எதுல படிச்சு? ஈஷோல இல்லையா? ஈஷோ உபனிஷத். லெட்டர் ஆஃப் டிவோஷன்ல படிச்சேன். தத்தூரே தத்தத்திகே தத் தத் நெக்ட் ஆஃப் டிவோஷன் மாதாஜி. ஐ திங்க் ஈஷோ, ஈஷோ வரும் மாதாஜி. ஆமா. அதாவது நடக்கிறம் இல்லை, உள்ள இருக்கிறாரு, வெளியிலயும் இருப்பாரு. தத்தூரே தத் அந்திகே, அதே கரெக்ட். தூரே மீன்ஸ் தூரம், அந்திகே மீன்ஸ் இன்டர்னல். ஓகே, சோ அதாவது பரமாத்மாவா எல்லாருடைய மனசுலயுமே இருக்காரு. இட்ஸ் ஈஷோ, இஃப் ஐ எம் ரைட். ஈஷோ தான் அது. ஆமா, ஈஷோல வரும் அந்த மந்திரம். சோ அதனால அந்த மாதிரி கான்ட்ரடிக்ஷன்ஸ். இப்போ பரம்பொருளுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். போன நேத்தினுடைய ஸ்லோகம் 10வது ஸ்லோகத்திலயா அவரை பத்தி எல்லாமே இருந்தது. கேரக்டரிஸ்டிக்ஸ் படிச்சது நம்ம இது இல்ல 11 ஓகே, 11 முடிச்சிட்டோம் மாதாஜி. 12 11 நாம் என்ன பண்ணோம்? பகவானுடைய 11. சோ அவர் பாத்தீங்கன்னா அவங்க தாயார் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டிக் இல்லையா, கையில கோல் இருந்தது. தாயார் போட்டுட்டேன்னு சொன்னாங்களே தவிர போடல. லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா, இந்த இடதுபுறம் இருக்கக்கூடிய கையில வச்சு பின்னாடி மறைச்சுட்டு இருந்தாங்க. இப்படி கையில அவருடைய வலது கையை இவங்களுடைய வலது கையால ஹோல்டு பண்ணிட்டாங்க இல்லையா. சோ அப்போ அப்புறமா மெதுவா அந்த கோல் அவங்க கிட்ட இருக்கிறத பார்த்த கிருஷ்ணர் பயம் கொள்கிறார். எங்கன்னாக்கா அவரா பயம் கொள்கிறார். அவருடைய சுபாவமே பயமற்ற தன்மைதான். ஆனா இந்த இடத்துல பயம் போல. இதெல்லாம் எதற்காக இந்த மாதிரியான ஒரு லீலைகள் அப்படிங்கிறத நாம கண்டிப்பா யோசிக்கணும். பகவான் தன்னுடைய பக்தர்களோட அவருடைய பிரேமையான அந்த அனுபவங்களை அவர் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறார். இதுதான் உண்மை. அதற்காக அதாவது பக்தர்கள், தூய பக்தர்கள் இடத்துல அவங்களுக்காக அவர் he will become a servant. ஸோ இந்த இடத்துல சர்வெண்ட் ஆவாரு இல்லையா. நம்ம எக்ஸாம்பிள் நம்ம பார்த்த சாரதி பொய் கூட சொல்றாரு இல்லையா. பார்த்த சாரதியா ஆனது. அடுத்து பொய் சொல்லுவாரு, ஏமாற்றக்கூடிய செயல் செய்வார், இது எல்லாமே செய்வார். ஆனா இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நாம பௌதிகத்துல பார்க்கும் பொழுது கண்டிப்பா அவங்கள நல்ல ஒரு மனிதராக கருதவே மாட்டோம். ஆனா பகவான் செய்யும் பொழுது அதை நாம ஏத்துக்கிறோமா இல்லையா. எல்லா கான்ட்ராக்டரியா இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த பௌதிக உலகத்துல உள்ளதுதான். மேல் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தலைகீழான ஒரு பிம்பம் தான் இந்த இடத்துலன்றத அங்க இருக்கக்கூடிய ஆலமரம் உண்மையானது. ஆனா இந்த இடத்துல இருக்கிறது எது? தலைகீழான ஒரு பிம்பம் அப்படின்னு படிச்சிருக்கோம். அங்க மேன்மையா இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி இங்க இழிவான ஒரு குவாலிட்டியா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம 15வது அத்தியாயத்துல பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அங்க கோபியர்கள் எல்லாமே பகவானுக்குத்தான் முதன்மை ஸ்தானம். அங்கே வெறுமனே பக்தி. அங்கே சென்ஸ் கிராட்டிபிகேஷன் கிடையாது, இதெல்லாம் கிடையாது. வெறுமனே அவங்களுடைய புலன்கள் அனைத்துமே பக்குவம் அடைந்த அந்த உயிர்வாழிகள் இறைவனுக்கு தொண்டு புரிவதற்காக மட்டுமே அன்பு பரிமாற்றங்கள் செய்யப்படுகிறது. சோ இது உயர்வான ஒரு நிலை. ஆனா இங்கே அதையே நாம் என்ன பண்றோம்? ஒரு தாழ்வான, அதாவது ஒரு நிலைக்கு கொண்டு வரப்படுகிறது இல்லையா. இட் இஸ் கால்ட் அஸ் பாரமோர் அப்படின்றதையுமே படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. சோ அதாவது ஒரு இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் மாதிரிதான் இந்த இடத்துல கருதப்படும் இல்லையா. அதுதான் இங்க தலைகீழான, அதுக்கு நேர் எதிர்மறையாதான் கருதப்படும். ஏன்னா எதற்காக அது நேர் எதிர்மறையாக கருதப்படும்? எப்பயாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? யாராவது சொல்ல முடியுமா? வை அங்க இருக்கிறது டைரக்ட், இங்க இருக்கிறது இன்டைரக்ட் அப்படிங்கறத எதுக்கு நம்ம சொல்றோம்? ஏதாவது ஒரு யோசனை யாராவது முயற்சி பண்ணுங்க. தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. நாட் அட் ஆல் மாதாஜி. அங்க முக்குணங்கள் கிடையாது மாதாஜி. இங்க முக்குணங்களோட அகங்காரம் இந்த மாதிரி 5 இதால நம்ம ஆக்கப்பட்டு இருக்கோம் மாதாஜி. அதனால அங்க இருந்து இங்க அது டிஃபரெண்டா இருக்கு. இதெல்லாம் கலைந்தாதான். ஏன்னா அங்க தன்னலமற்ற தன்மை, 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைதான் ஸ்பிரிச்சுவல். அந்த இடத்துல எந்த குணங்களுமே கிடையாது. ஆனா இந்த இடத்துல அங்க காலமும் கிடையாது இல்லையா. எப்பவுமே ஒரே போல் இருக்கக்கூடிய தன்மை. ஆனா இங்க காலம் உண்டு இல்லையா. அடுத்து முக்குணங்களால மட்டும்தான் இங்க நம்ம செயல்படுறோம். சோ இந்த குணங்களுடைய பாவத்தினால என்ன ஆகுதுனாக்கா, அதே பாவம் இங்க வரும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, அதெல்லாம் பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்டு பௌதீக புலன்களாக அது செயல்பட்டு விடும்.
அங்கே வெறுமனே ஆன்மீகம் மட்டும்தான். அங்க பாயிண்ட் நாட் எத்தனை 0 போட்டு 1 போட்டாலும் அந்த பர்சன்ட் அளவுக்கு பௌதிகமே இருக்க. பௌதிகம் 1% இருந்தா கூட 0.0% இருந்தா கூட அங்க இருக்கவே முடியாது. we have to come back. அங்க என்ட்ரியே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் there is no entry. அப்படி ஏதாவது தவறு இழைத்தாலும் கீழே வர வேண்டியதுதான். எக்ஸாம்பிள் யாரு? ஜெயா விஜயா இல்லையா? இதே ஒரு நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும். ஸோ there is no entry for the பௌதிகவாதி. அவன் எவ்வளவு ஒரே ஒரு அதாவது தூசியிலுமே தூசி அளவா இருந்தா கூட அது என்ட்ரி கிடையாது. அந்த அளவுக்கு பௌதிக பண்பு இருந்தா. அதே மாதிரி அவன் 3 குணங்களோட இருக்கிற வரைக்குமே அவனுக்கு குவாலிஃபிகேஷனே கிடையாது என்ட்ரிக்கு. ஸோ ஒருத்தர் நாம இப்பவே ஒரு அளவுக்கு நம்ம எப்படி இருக்கக்கூடாது இதெல்லாமே நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ எது மேன்மையான குவாலிட்டிஸ், எது இழிவான குவாலிட்டிஸ்ன்றத கொஞ்சமாவது நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியாது. அப்ப அதுலயே ஹையஸ்டா போனவங்க பாத்தீங்கன்னாக்கா சுத்தமா யாரையுமே வேறுபடுத்தியே பார்க்க மாட்டாங்க. அந்த இடத்துல எல்லோரையுமே தன்னை போலவே எண்ணக்கூடிய அந்த பக்குவம் கண்டிப்பா வரும். அதுதான் ரிஷி முனிகள் எல்லாமே கொள்ளக்கூடிய தன்மை. ஆனா அவர்கள் இந்த இடத்துல இருக்கும் பொழுதும் இந்த 3 குணங்களால கட்டுப்பட்டவர்கள் தான். எப்பயாவது ஒரு இன்சிடென்ட் வரும்போது ஒரு சக்தி வாய்ந்த புலன் கூட அவங்கள கீழே தள்ளிடும் இல்லையா? அதையும் தாண்டி வரவங்க தான் கிரேட் இல்லையா? சோ எப்ப ஒருத்தர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் தன்னுடைய செயல்களை பக்குவப்படுத்துகிறார்களோ அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அங்கு பர உலகத்தில் எவ்வாறு இருக்கக்கூடிய தன்மை இருக்கோ அதை அவங்களால என்ஜாய் பண்ண முடியும். மனதளவுல அவங்களுக்கு பக்தியினுடைய பாவத்தை அவங்களால ஆனந்தம் கொள்ள முடியும். ஆனா அந்த நிலை அடைவதற்கு ஒருத்தர் அதிகமான பயிற்சி. சோ இந்த இயற்கையினுடைய 3 குணங்களாலதான் அங்க இருக்கக்கூடிய ஆலமரம் இங்க தலைகீழ பிம்பமாக தெரியறதுக்கான காரணமே இந்த நாம இயங்குறது கிடையாது, நாம இயக்கிறது கிடையாது இந்த உலகத்தை. இந்த 3 குணங்கள் பிரகிருதி இல்லையா, மாயை, அந்த இதுதான் இந்த உலகத்தையே அட்டி படைக்கிறது இல்லையா? எல்லா ஜீவன்களுமே அந்த 3 குணங்களுக்குள்ள கட்டுப்பட்டவர்கள் தான். யார் ஒருத்தர் அந்த 3 குணங்களை வென்று வருகிறார்களோ அவர்கள் இறைவனுடைய பாதங்களை சேர்கிறார்கள், நித்தியமான உலகை சேர்கிறார்கள். ஓகே, சோ இங்கே பகவான் ஸ்வயம் அவரே இங்க அவதரித்திருந்தாலும் அவரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே எப்படிப்பட்டவங்க இருக்காங்க? 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாக இல்லை, 3 குணங்களோட உழன்று கொண்டிருக்கிறார்கள். சோ பகவான் எப்பவுமே தான் பகவான், தான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிறது எங்கேயுமே அவர் பறைசாற்றி கொள்ளவில்லை இல்லையா? அவர் இங்க இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய செயல்களுக்கு ஏற்றவாறு அவரும் அந்த யதார்த்தமான நிலையை தான் எடுத்துட்டு வாழ்ந்தார். இதுதான் நம்ம பார்க்கணும். ஆனா இன்டர்னலி அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா வெளிப்புற தோற்றத்துல அவர் அதை எப்பவுமே காட்டிக்கொண்டு கிடையாது. ஆனா ஒவ்வொரு சமயத்திலுமே இந்த அசுரர்கள் வதம் பண்றது இந்த மாதிரி நிலைகள் எல்லாம் வரும் பொழுது அவருடைய மகாவிஷ்ணு தத்துவங்கள் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனா கிருஷ்ண தத்துவத்துல வதைக்கிறதெல்லாம் கிடையாது. ஓகே, சோ ஏன் பகவான் அப்படின்னா இப்ப நம்ம அவர் நம்ம கிட்ட மிஸ்டிக் யோகத்தை பண்ணா அவரை நாம என்ன பண்ணுவோம், உட்கார வச்சு நம்ம பிளெஸிங்ஸ் வாங்குவோம், நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் கேட்போம். இப்போ கூட நம்ம ஒரு குரு ஆச்சாரியா போய் பாக்குறோம்னா நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன குறைகள் இருக்கோ அதெல்லாம் கேட்டு அதற்கு என்ன சொல்யூஷன் கொடுப்பாங்கன்றதுக்காக போறோம் இல்லையா? அவர் மீது பக்தி கொள்றது என்பது செகண்ட் பாயிண்ட தான் வச்சிருக்கோம். உண்டா இல்லையா? நம்ம எத்தனையோ, அதாவது தமிழ்நாட்டுல கூட சில குரு ஆர்கனைசேஷன்ஸ் உண்டு இல்லையா, ஆத்தன்டிக் ஆர்கனைசேஷன்ஸ் உண்டு. திருவண்ணாமலையில எடுத்துட்டாலும் சரி இல்லையா, அதே மாதிரி திருக்கோவிலூர்ல ஒரு இருக்கு, ஒரு இது இருக்கு, அங்கேயும் வெரி ஆஸ்பீஷியஸா சொல்லுவாங்க அந்த பக்கம் சைட்ல. ஸோ அப்படி அந்தந்த குருகள் பாத்தீங்கன்னா சில இதுல பாத்தீங்கன்னா அது சைவமா இருக்கட்டும் வைணவமா இருக்கட்டும் எந்த இதுவா இருக்கட்டும், ஆனா நாம இப்ப காஞ்சிபுரம் மட்டம் இங்கெல்லாம் போகும்பொழுது நம்ம என்ன பண்றோம், வில் டேக் ஒன் லிஸ்ட் அண்ட் வில் கோ இல்லையா? அது எல்லாமே பௌதீக லிஸ்டா தான் இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரியான இதுக்குதான் நாம ஒரு குரு ஆச்சாரியர்கள் எல்லாம் நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம். அது மிக மிக தவறு. நம்ம வாழ்க்கையில நன்னிலை பெறுவதற்கு என்பது ஆன்மீகத்துல நன்னிலை பெறணும்ன்ற ஒரு ஆசீர்வாதத்தை தான் நாம அவங்க கிட்ட பெறணுமே ஒழிய நாம பௌதீகத்துக்காக நாம அவர்களிடத்துல செல்லக்கூடாது. பௌதீகத்தை எப்பொழுதுமே குரு மூலியமா பகவானுடைய பாதங்களை சமர்ப்பித்து இல்லையா, இதற்கான மார்க்கத்தை என்னன்னு கேட்கறதுக்கு மட்டும்தான் நம்ம பிரயத்திக்கணும். அப்ப நம்ம பௌதிகத்துல எப்படி நம்ம செயல்படுத்துறது, நமக்கு கன்ஃபியூஷனா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படிலாம் நமக்கு தோணும். ஆனா அதற்கான மார்க்கத்தை இறைவன் காட்டட்டும்ட்டு இறைவன்கிட்ட பிரார்த்திக்கணும்.
கண்டிப்பாக இறைவன் வந்து நமக்கு வழி நடத்தி கொடுப்பார். அது அந்த ஒரு கான்பிடன்ஸை நாம எடுத்துட்டு போகணும். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அந்த நம்பிக்கையை நம்ம விட்டுறவே கூடாது. ஓகே, சோ இங்க பகவானுடைய செயல்கள் எல்லாமே கான்ட்ரடிக்ஷன் இல்லையா? ஸோ மோர் அண்ட் மோர் அஃப்ரைட் இட் இஸ் ஒன் ஆஃப் த கேரக்டர். இதுவும் வந்து கான்ட்ரடிக்டரி தான் வரும் இல்லையா? ஸோ இதுவும் வந்து கான்ட்ரடிக்டரி. அண்ட் தென் அட்மிட்டட் டு பிகன் அண்ட் அஃபெண்டர், பீயிங் அன் அஃபெண்டர், அட்மிட்டட் டு பீயிங் அன் அஃபெண்டர் அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு இன்னும் மம்மி, அதாவது யசோத தாயார் வந்து விட மாட்டாங்க, நம்ம எப்படி ஒத்துண்டு தான் ஆகணும் இல்லையா? அவர் செய்ததை வந்து தவறுக்காக ஒத்துக்கணும். பிகன், அவர் வந்து பாத்தீங்கன்னா அட்மிட்டட் டு பிகன் அண்ட் அஃபெண்டர். as she looked upon him she saw he was crying இல்லையா? பார்க்கும்பொழுது அழறாரு. அவருடைய கண்கள் இருக்கக்கூடிய மை எல்லாமே பாத்தீங்கன்னா கரைந்து அழுகையில வந்துட்டே இருக்கு. அத வந்து அவர் வேற கண்ணை வந்து தேய்க்கிறார். he smeared the ointment, அந்த மையெல்லாம் அதாவது முகத்துல வந்து பூசிடுறாரு. மதர் யசோதா catching her beautiful son by hand mildly began to chastise him. ஸோ கண்டிஷன் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த இது. ஸோ இங்க இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அங்கே யாரெல்லாம் இருக்கிறது? அங்கே வந்து இருக்கக்கூடிய கோபியர்கள் இருக்கிறார்கள், அதுக்கப்புறம் ரோட்ல இருக்கக்கூடிய நாய்கள் இருக்கு, பறவைகள் இருக்கு இல்லையா? சோ இப்படி குரங்குகள் இருக்கு, மேல தேவர்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே அவங்கவுங்களுக்குள்ள வந்து இப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இப்போ இப்படி யசோத தாயாருக்கு வந்து அவங்களுடைய கன்க்ளூஷன்ஸ் ஒருத்தர் அவங்கவுங்களுக்குள்ள டிஸ்கஷன். பறவைகளும் சரி, அடுத்து குரங்குகளும் சரி, அடுத்து நாய்கள். குரங்குகளும் பறவைகளுமே வந்து அவங்க எல்லாருமே பக்தர்கள் தான். ஸோ அவங்க வந்து மீண்டும் வந்து பகவான் வந்து இங்க வந்ததால வந்திருக்கக்கூடியவங்க. ஆனா நாய்கள் அப்படி கிடையாது. தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான் நாய்களாக வந்து இந்த இடத்துல பிறக்கக்கூடிய ஒன்று. சோ குரங்குகள் யாரு? தண்டகாரியணத்துல இருந்த ரிஷி முனிகள் என்றும் நமக்கு தெரியும் இல்லையா? சோ குரங்குகள் வந்து அங்கே வந்து அவங்களும் வந்து அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன். இப்போ அவங்களுக்கு என்ன டவுட்னா, யசோத தாயார் வந்து உண்மையிலே அந்த பரபிரம்மத்தை பற்றி அறிந்துதான் இவ்வாறு செய்கின்றாரா, இல்லை அவரை பற்றி அறியாமலே இவ்வாறு செய்கின்றாரா அப்படிங்கறது எல்லாமே அவங்களுக்குள்ள. ஈவன் தேவதாஸ் ஆல்சோ. சோ இதுல வந்து ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு உணர்தல். இங்க ஒன் ஆஃப் த ஆச்சாரியாவுடைய வியாக்கியானம் 12ல தான் படிச்சாங்க. ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஆச்சாரியா பேர் மறந்துட்டேன், மாதாஜி இன்னைக்கு சொன்னாங்க. விஜயகுமாரி மாதாஜி நீங்க கேட்டீங்களா? லாஸ்ட்ல சொல்லும் பொழுது அந்த ஆச்சாரியா பேர் மறந்துட்டேன். உங்களுக்கு ஞாபகம் வந்தா கடைசியில சொல்லுங்க. சோ அதாவது ஒண்ணு வந்து கண்ணன் வந்து மண்ணை தின்று இல்லையா, மண்ணை தின்கின்றான் என்று நிறைய பேர் வந்து சொன்னப்போ யசோத தாயார் அவ்வளவா எடுத்துக்கல. கண்ணன் கேட்டாக்கா இல்ல தாயே நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஆனா பலராமரே வந்து சொல்லும் பொழுது வாயை தெரு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யசோத தாயார் வந்து கேட்பார். சோ யசோத தாயார் அவ்வாறு கேட்கும் பொழுது கண்ணன் வாயை திறக்கும் போது அந்த சராச்சரங்கள் எல்லாமே அவருடைய வாய்க்குள்ள வந்து இருக்கிறத வந்து அவர் அதை வந்து காட்டுவார் அந்த வாய்க்குள்ளேயே. அப்படின்னா அவருக்குள்ளே அனைத்துமே அடக்கம் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ அப்போ தாயார் வந்து எஸ் தன்னுடைய பிள்ளை வந்து சம் மிஸ்டிக் யோகம் இருக்கு இல்லையா, யோகங்கள் இருக்கின்றது என்பது அவங்களுக்கு தெரியும். ஒரு தெய்வீகமான குழந்தை என்று தெரியும். ஆனா அதே பரபிரம்மன் என்று அவங்களுக்கு தெரியாது. பட் ஹி இஸ் பவர்ஃபுல். ஏன்னா நிறைய அசுரர்கள் இல்லையா, திருநாவிரதா, சகடாசுரா, பூதனா, இவங்க எல்லாருமே வதைத்த பொழுது தன்னுடைய பிள்ளைக்கு அதீத சக்தி ஆற்றல் உண்டு என்பது அவங்களுக்கு தெரியும். இது ஒரு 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 விதமான டிஸ்கஷன். இன்னொரு விதமான டிஸ்கஷன் வந்து அனைத்தையுமே அவர், அதாவது கண்ணனை பற்றி ஒரு பகுதி தெரியும், ஆனா இன்னொரு பகுதி தெரியாமல் இருக்கும். அதாவது அவருக்கு வந்து இந்த பவர்ஃபுல் யோகம் இருக்கிறது மட்டும் தெரியுமே தவிர அவர் வந்து பரபிரம்மம் என்று தெரியாது இருக்கும். ஒன்று முழுசாவே அவரை பத்தி தெரிஞ்சிருக்கும். அந்த முழுதா தெரிஞ்சதுனால இப்ப எங்க வந்து இந்த இடத்துல வந்து தன்னுடைய லீலைகளை வந்து காட்டிடுவாரோ அப்படிங்கிற, ஏன்னா வாயை திறந்த போது அந்த சராச்சரங்களை காட்டிய கண்ணன் இப்ப நான் விட்டுட்டேன், நான் இங்கேயே ஒரு லீலையை வந்து நிகழ்த்தி தன்னுடைய பவர்ஃபுல் பொசிஷனை வந்து காட்டிட்டா, அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் வந்து அர்ஜென்டா தாயார் வந்து அவரை வந்து கண்டிக்கிற மாதிரி கண்டிச்சு அவரை வந்து அவருக்கு சிறிய பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டு விதமான, இது தேவர்கள் மத்தியிலும் இவ்வாறு டிஸ்கஷன் ஆகுது. தேவர்களுக்கெல்லாம் தெரியுமா மாதாஜி ஒரு பரபிரம்மம் தான் வந்து இப்படி தெரியும். ஆனாலும்
அதாவது அங்கே யசோதா தாயாரால, ஏன்னா அவங்களால கூட வந்து பகவானை கட்டி போட முடியாது, தேவர்களால வந்து டச் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட, ஏன்னா அவர் பகவானால் படைக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு வந்து அவங்க சத்துவத்துல வந்து நிலை பெற்றவர்கள். அப்போ ஞானம் என்பது இருக்கும் இல்லையா? இங்கே ஞானம் சத்துவம் எல்லாவற்றையும் கடந்து பிரேம பக்தியில இருக்கிறாங்க யாரு? யசோதா தாயார் இல்லையா? வாத்சல்ய ரசத்துல. சோ ஷி ஹேஸ் தட், அவங்களுக்கு அந்த ரைட் இருக்கு இல்லையா? பகவான் தன்னுடைய பிள்ளையாக, அதாவது யாரா இருந்தாலும் தன்னுடைய பிள்ளை இல்லையா? கிருஷ்ணர் யாராக இருந்தாலுமே தன்னுடைய பிள்ளை. இப்பொழுது அவனை கண்டிக்கவில்லை என்றால் பிற்காலத்தில் வந்து கரெக்டா வராது அப்படிங்கிற ஒரு தாயினுடைய எண்ணம் என்னவோ அந்த ஒரு நிலையில தான் அவங்க வந்து செயல்படுறாங்க. கண்ணனை வந்து இப்ப கட்டி போடணும்னு நினைக்கிறாங்க. சோ இதுதான் இன்றைக்கு நாம பார்த்திருக்கக்கூடியது. சோ யசோதா wanted to bind Krishna in order to chastise him, but she thought the child was so restless that he might leave the house in fear. அதாவது அவங்க இன்னும் கண்டிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கண்டிக்கணும்னு நினைச்சப்போ அவர் எங்க வந்து நேத்து சொன்ன மாதிரி குரங்கோட, நீ குரங்கு கூட என்ன, அதாவது நம்மள சின்ன வயசுல கூட வந்து நீ இவங்களோட சேர்ந்ததுனாலதான் இப்படி வந்து நீ உருப்படாம போன அப்படின்னு அம்மா திட்டுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாவனையில நீ குரங்குகளோட சேர்ந்து நீயும் வந்து இந்த மாதிரி சேட்டை பண்ற, வீட்டுல இருக்கக்கூடியது எல்லாமே உடைச்சு போட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் 2 வாட்டி அம்மா சொல்லியாச்சு. 3ஆவது வாட்டி சொன்னப்போ நீ அப்புறம் குரங்குகளோடய போற அப்படிங்கிற ஒரு அந்த வார்த்தைகள் எங்க கண்ணன் வந்து சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துலதான் வந்து இப்போ அவரை மேலும் மேலும் அவரை திட்டக்கூடாது என்பதற்காக அவரை வந்து கட்டி போடணும், வீட்டை விட்டு வெளியே போயிட்டா என்ன பண்றதுன்றதுக்காக அவ்வாறு வந்து யசோதா தாயார் நினைக்கிறாங்க. தட் வுட் பி அனதர் டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? வெளியில போய் அவர் என்ன பண்றாருன்னு யாருக்கு தெரியும் இல்லையா? வீட்லயே இவ்வளவு அதாவது பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து பகவான் ரகலை என்பதை விட அவரு என்ன சொல்லுவாங்க, சேட்டை பண்ணி இவ்வளவு சேட்டை, வீட்லயே இவ்வளவு சேட்டை பண்ணவன் வெளியில விட்டா என்ன ஆகும்னு சொல்லிட்டு தாயார் நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? அவங்களுக்கு அளவிட முடியாத அன்பு யார் மீது? கண்ணன் மீது. அந்த கண்டிக்கிறதும் சரி, அவளை கட்டி போடணும்னு நினைக்கிறதுமே தாயாருக்கு விருப்பமே கிடையாது. ஆனாலும் அவர் அன்பினால் கொண்டு அவரை கட்டிவிட வேணும்னா கொஞ்ச நேரத்துக்கு அவங்க வந்து வீட்டுல இருக்கக்கூடிய வேலையெல்லாம் முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் கண்ணனை எடுத்துக்க முடியும். அந்த சில நொடிகள், சில மணி நேரத்திற்கு கூட வந்து அவரை வந்து ஃப்ரீயா விட்டா என்ன நடக்குமோ அப்படிங்கிற அவங்களுக்குள்ள ஒரு டவுட். அதனாலதான் அவரை வந்து வித் ஃபுல் ஆஃப் அஃபெக்ஷன் இல்லையா, அன்பு கொண்டு டு ஸ்டாப் கிருஷ்ணா ஃப்ரம் லீவிங் ஹவுஸ், ஷி வாண்டட் டு பைண்ட் ஹிம் வித் த ரோப். அவர் வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்றதுக்காக அவர் என்ன நினைக்கிறாங்க, அவரை வந்து கயிற்றால தாம் இல்லையா, தாமநாத் வீரிய கோவிதா, அதாவது மேல சொல்லியிருக்காங்க. சோ அவங்களுக்கு தெரியாது, வித்தவுட் நாலேஜ் ஆஃப் த சுப்ரீம்லி பவர்ஃபுல், அவருடைய உண்மையான ஆற்றலை பற்றி தெரியாது. இங்க இந்த ஸ்லோகத்திலேயே கூட அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. வெறுமனே அன்பினால் இல்லையா, அதனால அவங்கள கட்டி போடணும்னு நினைக்கிறாங்க. Yashoda wanted to impress upon Krishna that since he was afraid merely to seek a stick, he should not perform such disturbing activities as breaking the container of yogurt and butter and distributing its contents to the monkeys இல்லையா. சோ அவங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது இல்லையா, இவ்வளவு சேட்டை பண்ணக்கூடாது இல்லையா, குரங்குகளுக்கெல்லாம் எடுத்து வந்து வெண்ணையும் அந்த தயிரையும் கொடுத்து இல்லையா, வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தயிர் பானைகள் எல்லாம் உடைக்கிறது, இது வந்து அக்செப்டன்ஸ் கிடையாது இல்லையா. மதர் யசோதா didn't care to understand. சோ அம்மாவுடைய பாவம் இப்படிதான் இருக்கு. கண்டிக்கும் பொழுது நாம சிறுபிராயத்துல, இப்ப நாம கூட வயசான பிறகு நாம நினைச்சோம்னா எப்பயோ ஒரு வாட்டி சின்ன தவறு கண்டிப்பா பண்ணிருப்போம் இல்லையா. அந்த சமயத்துல நம்ம அம்மா திட்டும் போது சைலண்டா தான் இருந்திருப்போம். அப்ப நாம என்ன விளக்கம் கொடுத்தாலும் அம்மா கேட்க மாட்டான் இல்லையா. அதே மாதிரிதான் இப்ப கிருஷ்ணர் என்ன செஞ்சாலுமே யசோதா தாயார் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா. சோ she doesn't care to understand அப்படின்னா அதை கேட்டுக்கணும்னு கூட அவங்களுக்கு வந்து விருப்பமே கிடையாது. அண்ட் how his power spreads everywhere இல்லையா. this is the example of the pure love. எப்படி அவருடைய ஆற்றல் எல்லா இடத்துலயுமே பரவி இருக்கின்றது என்பதை பற்றி அவர் புரிந்து கொள்வதற்கும் அவர்களுக்கு அதுல நாட்டம் இல்லை. இப்போ அப்படின்னா அன்பு கொண்டு இனிமே கிருஷ்ணன் எங்கேயும் வெளியில போயிடக்கூடாது, ஓரிடத்துல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள வந்து கட்டி போடணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. லீலை முடிஞ்சது, அதோட இன்னைக்கான ஸ்லோகமும் முடிஞ்சது.
நாளைக்கு பார்ப்போம். நாம 31வது ஸ்லோகம். Yes. 32 மாதாஜி. 31 படிக்கல நான். சொல்லுங்க விளக்கம். 31 விளக்கம். 32 வாசிச்சிருங்க. யாரு வாசிக்கணும்னு சொல்லிருக்கீங்க? சேதுலட்சுமி மாதாஜி வாசிச்சிருங்க. நான் ரெண்டுமே சேர்த்து விளக்கம் கொடுத்துறேன். Yes, மதுர் விதூஷிதா தேவை பதபீர் அசஹி நிஷ்ணுபி யோ நாரத வசஸ்தத்யம் நாக்ராஹிஷம் அசத்தமஹ. எஸ், हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। मदीर विदूषिता देवै पदपीर असहिष्णुभिः यो नारद वसस्तत्यं नाग्राहिषम् असत्तम्। மதி விதுஷிதா மாசுற்று தேவை தேவர்கள் பத்தபி கீழே விழுவர் அசஹிஷ்ணுபி பொறுமையின்றி நான் நாரத மாமுனிவர் வச்ச அறிவுரைகளின் சத்தியம் உண்மை ந இல்லை அக்ரஹாஷியம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவலோகங்களில் வாழும் அனைத்து தேவர்களும் ஒரு நாள் கீழுலருக்கு திரும்பவும் வரக்கூடியவர்களே. பக்தி தோன்றினால் நான் வைகுண்ட லோகத்திற்கு உயர்த்தப்படுவதற்கு அவர்கள் அனைவரும் பொறாமை கொண்டுள்ளனர். அதனால் சகிப்புத்தன்மை இல்லாத தேவர்கள் தனது மதியினை கெடுத்து விட்டனர். இதன் காரணமாகவே நாரத முனிவர் அருளிய அறிவுரை என்னும் வரத்தினை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது போய்விட்டது போலும். பொருளுரை. ஆல் க்ளோரிஸ் கோஸ் டு ஸ்ரீல பிரபுபாதாக்கி. ஒருவன் கடுமையான தவங்களை மேற்கொள்ளும் பொழுது தேவர்கள் மிகவும் மனக்கலக்கம் அடைகின்றனர். ஏனென்றால் தேவர்களுக்குரிய ஆதிபத்திய தேவதை என்னும் பதவியினை இழந்து விடுவோமோ என்ற அச்சமே அதற்கு காரணமாகும். இதற்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் சான்றுகள் தேவ இலக்கியங்களில் உள்ளன. தாம் வசிக்கும் தேவலோக வாழ்க்கையானது நிரந்தரமானது அல்ல என்பதனை அவர்கள் அறிவர். பகவத்கீதை 9வது அத்தியாயத்திலும் சீனே புண்ணியே மத்திய லோகம் விஷந்தி இது சொல்லப்பட்டிருக்கிறது. தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் தமது புண்ணியம் தீர்ந்த பின்னர் மீண்டும் பூவுலகிற்கு வருவர் என்றும் கீதையில் கூறப்பட்டிருக்கிறது. தேவர்கள் தமது உடற்பாகங்கள் பல்வேறு செயல்களை கட்டுப்படுத்துகின்றனர் என்பது உண்மையே. உண்மையிலே நமது கண் இமைகளை அசைக்கும் சுதந்திரம் கூட நமக்கு இல்லை. எல்லாம் அவர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. துருவ மன்னரின் முடிவு என்னவென்றால், பக்தி தொண்டில் தான் பெற்ற உயர்நிலையினை கண்டு பொறாமை கொண்ட தேவர்கள் சதி செய்து தன் மதியினை மாசுபடுத்திவிட்டனர். ஆகையால் தான் மிக சிறந்த வைணவரான நாரத முனிவரின் சீடராக இருந்தும் தன்னால் அவரது அறிவுரைகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டது. இப்பொழுது துருவ மன்னர் இவ்வுரைகளை புறக்கணித்து எண்ணி வருந்துகிறார். நாரத முனிவர் அவரிடம், நீ ஏன் உன் மாற்று தாயின் இகழ்ச்சி அல்லது புகழ்ச்சியினை மனதில் கொள்ள வேண்டும் என்று கேட்டார். உண்மையில் அவர் துருவ மன்னரிடம் அவர் குழந்தையாக இருக்கின்ற காரணத்தினால் அப்புகழ்ச்சி அல்லது இகழ்ச்சிக்கு பதிலாக அவர் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் கூறினார். ஆனால் துருவ மகாராஜா முழுமுதற் கடவுளிடம் இருந்து வரம் பெற வேண்டும் என்று உறுதி உடையவராக இருந்ததினால் நாரத முனிவர் அவரிடம் சிறிது காலத்திற்கு வீட்டில் இருந்துவிட்டு உரிய சமயம் வரும்பொழுது பக்தி தொண்டு புரியலாம் என்று அறிவுரை கூறினார். நாரத முனிவரின் அறிவுரைகளை துருவர் புறக்கணித்தமைக்காகவும் மேலும் அவரிடம் தன்னை அவமதித்த தன் மாற்றான் தாயை பழி வாங்குவதற்காக தன் தந்தையின் நாட்டினை பெறுவது என்னும் அழிக்கக்கூடிய ஒன்றியதாக அவரிடம் முரண்டு பிடித்தமைக்கும் வருந்துகிறார். துருவ மகாராஜா தனது ஆன்மீக குருவின் அறிவுரைகளை தீவிரமாக எடுத்துக்கொள்ள முடியாது போய்விட்டோமே என்பதற்காகவும் அதனால் தனது உணர்வு மாசுற்றதே என்றும் மிகவும் வருந்தினார். ஆயினும் பகவான் அளவற்ற கருணை உடையவர் ஆதலினால் துருவரின் பக்தி தொண்டை மெச்சி
அவருக்கு இறுதியான வைணவ லட்சியத்தினை அருளினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ரொம்ப அழகான வியாக்கியானம். இது நம்ம முரண்டு பிடித்தமை இல்லையா, அடம் பிடிக்கிறது. அங்க அவர் ஸ்டபனா தான் பேசினார். எனக்கு இதெல்லாம் எனக்கு தெரியாது இல்லையா அப்படின்னா, நான் இதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய நிலைமையில கிடையாது, எனக்கு தேவை பொசிஷன், அவ்வளவுதான். அப்படிதான் ரொம்ப ஸ்டபனா இருந்தார் இல்லையா. ஸ்டபர்னஸ் வந்து அது அறியாமையினுடைய அறிகுறி என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அடம் பிடிக்க கூடாது எப்பவுமே. ஆனா அவருடைய நோக்கம் வந்து பௌதிகமாயிருந்திருந்தாலும், ஆனால் அதுல வந்து அவருடைய நிலை, தான் ஒரு அரசர், அந்த அரசக்கூடிய குவாலிட்டிஸ் இது எல்லாமே அவருக்குள்ள வந்து இருந்திருக்கு இல்லையா. அடுத்து ஆள வேண்டியது நாம தான். ஸோ இந்த பிரபஞ்ச நன்மைக்கு வந்து செயல்படுத்த வேண்டியது எல்லாமே வந்து அவருக்கு நினைவில் இருக்கு. ஒரு அரசன் எவ்வாறு ஆள வேண்டும், அவனுடைய கௌரவம் இதெல்லாமே அவருக்கு இருக்கு. ஆனா இங்க அததான் அவர் மெயின்மையா எடுத்துட்டு வந்தார். முதல்ல ஆரம்ப கட்டத்துல அதற்காகத்தான் அவர் தவம் புரியவே வந்தார். ஆனா தவத்தில வந்து தன்னுணர்வுல வந்து நிலை பெற்ற பொழுது உண்மையான உயர்வு எது அப்படிங்கிறதையுமே அவரால நன்னா புரிஞ்சுக்க முடியுது. அதனால்தான் தான் பௌதிகத்தை கேட்டதற்காக மிக மிக வருத்தப்படுகிறார். அஹோ பத மமான்யாத்மயம் மந்தபாக்யஸ்ய பஷ்யதஹ. மந்தபாக்யம், நாம் எல்லாருமே இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே மந்த பாகியர்கள் தான் இல்லையா. சோ பஷ்யத் பவசித்தஹ பாத மூலம் கத்வாயாசேயத் அந்தவத். அஹோ அந்தோ, பத ஐயோ, மம எனது, அனாத்மயம் உடல் உணர்ச்சியினால், மந்த பாக்யஷ துரதிஷ்ட வசத்தின், பஷ்யத பார்ப்பதற்கு, பல பவ உலக வாழ்க்கை, சித்தக துண்டிக்கக்கூடிய, பவான் கூடிய துண்டிக்கக்கூடிய பகவான், பாத மூல திருவடிகள் திருவடி தாமரைகள், கத்வா அடைந்தும், யாஷே நான் துதித்தேன், எத் எந்த, அந்தவத் அழியக்கூடிய. அந்தோ என்னை பாருங்கள், நான் எத்தனை நல் வாய்ப்பை அற்றவன். பிறப்பு இறப்பு தலையினை துண்டிக்கக்கூடிய தலை, அதாவது சின்ன லாவரன், அது பெரிய லாபட்டிருக்காங்க. சோ தலையினை பிறப்பு இறப்பு அப்படிங்கிற ஒரு அந்த முடிச்சு இல்லையா, அதுக்குதான் தலைன்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த இதை வந்து கட் பண்ணணும். அதை நான் முடிச்ச துண்டிக்கக்கூடிய பகவானின் தாவரை திருவடிகளை அணுகியும் எனது புத்தியின்மையினால் நான் அழியக்கூடிய பொருட்களை வேண்டி வணங்கி விட்டேனே அப்படின்னா, ஆரம்பத்துல அவர் வேண்டி வணங்குறது பௌதீகம்தான். ஆனா பக்தி கொள்ளும்போது அவர் பக்குவம் அடைந்து அவர் ஆன்மீகத்தின் தரப்பில் சென்று விட்டார். ஆனா அவர் அந்த பௌதீகத்தை நாம கேட்டதால எவ்வளவு பெரிய தவறு இல்லையா அப்படிங்கிறத வந்து அவர் உணர ஆரம்பிக்கிறார். மேலும் இஸ்லோகத்தின் அனாத்மயம் என்னும் வார்த்தை மிகவும் முக்கியமானது. அனாத்மயம், ஆத்மா இல்லையா. ஆத்மா என்னும் வார்த்தை ஆத்மாவை குறிக்கும். அனாத்மா என்னும் வார்த்தை வந்து ஆத்மாவை பற்றிய கருத்தின்மை. அப்படின்னா இந்த ஆத்மா யார் என்பதை அறியாமல் வெறுமனே வந்து உடல் ரீதியான ஒரு ஐடென்டிபிகேஷன் அப்படின்னா அறியாமையிலிருந்து செய்யக்கூடிய செயல்களாகும். சோ ஆத்மாவை பற்றிய கருத்து இன்மைன்னா அதை பற்றி புரிந்து கொள்ளாம, அதனுடைய கான்செப்டே தெரியாம இருக்கக்கூடிய நிலை. சோ ஷீல ரிஷபதேவர் தன் மைந்தர்களில் ஒருவன் மைந்தர்களிடம் ஒருவன் ஆத்மா அல்லது ஆன்மீக நிலையினை உணராத வரையிலும் அவன் செய்யும் அனைத்தும் அறியாமைத்தான். ரொம்ப அழகா சொல்லிட்டார். நம்ம எது வரைக்கும் ஆத்மாவை பற்றி உணரலையோ அப்ப நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து அது அறியாமையில் இருந்து கொண்டு ஆற்றக்கூடிய செயல்கள் தான். அவனது வாழ்வில் தோல்வியினையே கொடுக்கும். கடைசி கட்டத்துல அது தோல்வியை தான் கொடுக்கும். எப்பவுமே முழுசா பௌதிகத்திலேயே இருக்கக்கூடாது. சோ ஆன்மீகமும் பௌதிகமும் வந்து ஆன்மீகத்தை வந்து மேன்மையா எடுத்து பௌதிகத்தை வந்து நாம இறைவனுடைய திருப்பணியாக எண்ணிக்கொண்டு ஆற்றினோம் என்றால் அதுவே நமக்கு நல்ல பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இதை வந்து நாம பயிற்சி செய்யணும். பயிற்சி இல்லாம கண்டிப்பா கிடைக்காது. சோ இது அவனது வாழ்வில் தோல்வியினையே கொடுக்கும். வெறுமனே பௌதிகத்தை எண்ணிக்கொண்டு நாம் போனா அது தோல்வியை தான் கொடுக்கும். துருவ மகாராஜா ஜனன மரண துன்பங்களில் இருந்து நித்திய விடலை அளிக்கும் உயர்ந்த ஆவினை, அதாவது இதனை எந்த ஒரு தேவராலும் அருள முடியாது. மேல சொன்ன அந்த இதெல்லாமே துருவ மகாராஜா பண்ண அந்த நோக்கத்திற்காக வந்து அவர் வந்து பகவான் மாத்திரம் கிடையாது, எந்த தேவதை கேட்டிருந்தாலும் அவங்க வந்து கண்டிப்பா
அவங்களுக்கு இவருக்கு என்ன ஆப்புலன்ஸ் வேணுமோ அதை கண்டிப்பா கொடுத்திருப்பாங்க இல்லையா. ஆனா அந்த பௌதிக லாபத்தினால என்ன புண்ணியம் என்று அவர் யோசிக்கிறார். அது தேவையற்ற ஒன்று. சோ அருள் கூடியவரான முழுமுதற் கடவுளை தன் அணுகியும் மூடத்தனத்தினால் அழியக்கூடிய பொருட்களை விரும்பிவிட்டனே என்று மிகவும் வருந்துகிறார். சோ இரண்யகசிபு பிரம்மதேவன் அழிவற்ற வரத்தை கேட்டான் இல்லையா. ஆனா பிரம்மதேவன் என்ன சொல்றாரு, எனக்கே அந்த இது கிடையாது, நானே இந்த 100 ஆண்டுகள் முடிஞ்சா நானே ஐ ஹாவ் டு டேக் தட் இல்லையா, டெத் பெனால்டி எனக்கும் உண்டு. நானும் மரணம் எய்த வேண்டும், அதற்கப்புறம் விடுதலை காண பிறகு இப்ப இந்த பதவியில இருந்து கொண்டு நான் ஆற்றக்கூடிய கர்மங்கள் இல்லையா, அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளையும் பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கண்டிப்பா போய் சேரும். சோ பேஸ்ட் ஆன் தட் புண்ணிய காரியங்கள் நிறைய இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி அவர் மோட்சத்திற்கான மார்க்கம் செல்வார்கள். சோ அப்படி இல்லாம போனா அவருடைய தவறுமே அவர் அனுபவித்துதான் ஆகணும். சோ யாருக்குமே இது விதிவிலக்கு கிடையாது. அதனாலதான் தேவதைகள் எல்லாருமே விடுதலை பெறுவார்கள் என்று கிடையாது. தேவர்கள் எல்லாமே அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுட்காலம் வேறு இல்லையா. ஆயுட்காலம் நம்முடைய ஒரு நாள் அவங்களுக்கு 1 வருடமா 1 வருடம் போன்றதுதான் கரெக்ட். தேவோலகத்துல நம்முடைய 1 ஆண்டு அவங்களுக்கு 1 வருடம் கணக்கு. சோ அப்படி அந்த தேவர்களும் படைக்கப்பட்டார்கள். அவங்களும் ஜீவாத்மாக்கள் வித் குவாலிபிகேஷன் இல்லையா. தேவர்கள் ஆகுவதற்கான குவாலிபிகேஷன் என்ன இருக்கோ அந்த தகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே பகவான் தேவர்களாக படைக்கின்றார். சோ அப்படி படைக்கப்பட்ட அந்த தேவதை பொழுதும் நித்திய தொண்டாற்றி இறைவனை துதித்த வண்ணம் தன்னுடைய செயல்களை ஆற்றினால் கண்டிப்பா மோட்சத்துக்கு போவாங்க. வெறுமனை பௌதீகத்தோட இணைந்து கொண்டு பௌதீக செயல்கள்ல ஈடுபட பண்றாங்கனாக்கா மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய ஒரு வாய்ப்பை தான் ஏற்படுத்தி கொள்ளும். ஆனா அதே பிரம்ம பதவி வரும்ன்றதுக்கு கேரண்டி கிடையாது. ஓகே, பிரம்ம பதவி வர்றது என்பது மிக மிக அதாவது அரிதான ஒன்று. அவங்க தவறி கூட கீழே விழுவாங்க. ஓ அதனால நம்ம உலகத்துக்கோ இல்ல கீழே இருக்கக்கூடிய 7 உலகத்திலேயே எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பா விழுவாங்க. சோ எப்போ இந்த தேவர்கள் எதிர்பார்ப்புகளும் நம்மள மாதிரிதான் எதிர்பார்ப்புகளும் தனக்கு அகங்காரமும் இத்தகைய பண்புகளை எல்லாம் அவர்கள் செயல்படுத்தினா கண்டிப்பா அவர்கள் இழிவான ஒரு பாதையை நோக்கிதான் அவர்கள் செல்கிறார்கள் என்று அர்த்தம். மனிதனுக்கு he doesn't have any power. நமக்கெல்லாம் அவ்வளவு பவர் இருக்கா? கிடையாது. தேவர்களுக்கு பகவான் has given some powers இல்லையா. மேலும் அவர்கள் சத்துவத்துல நிலை பெற்றிருப்பார்கள், நம்மளை விட ஒரு படி மேல் அவங்க. ஆனாலும் அவர்களுக்கும் இந்த பௌதீகத்தை ஆளணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும்பொழுது சோ ஆட்டோமேட்டிக்கலி பகவான் நம்ம என்ன வேண்டுமோ அதுதான் நமக்கு கிடைக்கிறது இல்லையா. இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது நம்ம மனசுல என்ன இருக்கோ அதுவாகத்தான் நாம அடையப்படுகின்றோம். இது நாம பகவத்கீதையில படிச்சாச்சு. தேவர்களும் அதே மாதிரிதான், அவர்களும் தவறி விழுவார்கள். சோ இங்கே ஆகையினால் தன்னால் அவ்வரம் அருள முடியாது என்று பிரம்மதேவன் சொல்றாரு. ஆகையினால் அமரத்தன்மை அல்லது ஜனன மரண சங்கிலின் துண்டிப்பு என்பதற்கான வரத்தினை அருளக்கூடியவர் முழுமுதற் கடவுள் ஒருவரே அப்படின்னு சொல்லுகிறார். சோ மேலும் அதாவது பிறர் அல்லர், வேற யாரும் கிடையாது. ஹரீம் வினா நா ஸ்ருதிம் தரந்தி, அதாவது அவரை தவிர வேற யாருமே கிடையாது. முழுமுதற் கடவுள் ஹரியின் அருளின்றி உலகத்தில் பிறப்பு இறப்பு இல்லையா இன்னும் பிறப்பு இறப்பு சங்கிலியின் தொடர்ச்சியினை வேறு யாராலுமே கண்டிப்பா துண்டிக்க முடியாது. சோ மேலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால் பகவான் பவ சித்தக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இது. பவ சித்தக அப்படின்னா சித்த மீன்ஸ் தூண்டக்கூடிய, அதாவது துண்டிக்கக்கூடிய பகவான். சாரி, உலக வாழ்க்கை துண்டிக்கக்கூடிய பகவான் தான் பவ சித்தக என்று அழைக்கப்படுது. பவ என்றால் இந்த உலகம் இல்லையா. சித்தா மீன்ஸ் ஞானம் இல்லையா. அந்த துண்டிக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு இறைவனே வழி நடத்துகிறார். அத்தகைய செயலை புரிவதால் அவருக்கு சித்தர் என்று, அப்படின்னா அந்த யோகத்தில் நிலை பெற்றிருப்பவர் என்று பொருள். மேலும் கிருஷ்ணம் உணர்வு முறையினை கொண்ட வைணவ கொள்கையானது அனைத்து வகையான உலக ஆசைகளிலிருந்தும் ஒரு பக்தனை தடை செய்கிறது. எஸ், பௌதிக ஆசைகளிலிருந்து நமக்கு கண்டிப்பா தடை என்பது நமக்கு உள்ளுக்குள்ள மனசுல இருந்தே வரும். இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த உந்துதல் வரும். மேலும்
அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூலியன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். இது நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல இருக்கக்கூடியது. அந்யாபிலாஷித சூன்யம் இல்லையா? அதாவது நாம இந்த அபிலாஷா அப்படின்னா ஆசைகள், அதை வந்து நம்ம ஜீரோ பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய பௌதீக ஆசைகளை வந்து நாம நல்லிவை பண்ணணும். அப்ப நம்மளால வந்து தூய பக்தி தொண்டு பண்ண முடியும். ஆனா அதற்கு நம்ம வந்து எடுத்த உடனே தூய பக்தி தொண்டு பண்ணிட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் தான் வந்து பக்தியில வந்து நம்மளால பக்குவம் அடைய முடியும். ஸோ அதனால நாம பொறுமை கொண்டு பயிற்சி மட்டும் செஞ்சுட்டே போகும் பொழுது நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லையா? சோ நம்ம பொறுமை கொள்ள வேண்டும். மேலும் வந்து முயற்சி, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி கொண்டு செயல்படும் பொழுது இந்த மாதிரியான நிலைகள்ல இருந்து நாம வெளியில வந்துடலாம் இல்லையா? கட்டுண்ட நிலையிலிருந்து நம்ம வெளியில வரலாம். மோட்சத்திற்கான மார்க்கம் கிடைக்கும். இறைவனுடைய திரு நாட்டை வந்து அடைவதற்கான வழி கிடைக்கும். இல்லைன்னா நம்ம மீண்டும் மீண்டும் நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு ஒரு பிறப்பினை ஏற்றி இந்த உலகத்திற்கு வர வேண்டும். அது தேவர்களுக்கும் விதிவிலக்கு அல்ல அப்படின்று இந்த ஒரு ஸ்லோகத்தினுடைய வியாக்கியானத்துல நாம நல்லா புரிஞ்சுக்கணும். மேலும் ஸ்ரீ கிருஷ்ண உணர்வு முறையினை கொண்ட வைணவ கொள்கையானது அனைத்து வகையான உலக ஆசைகளிலிருந்தும் ஒரு பக்தனை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதுகாப்பு கொடுக்கிறது. சோ பக்தனை தடை செய்கிறது. ஒரு வைணவ பக்தன், அதாவது வைணவ பக்தன் எப்பொழுதும் அந்யாபிலாஷை சூன்யமாகவே இருக்க வேண்டும். அதாவது பலன் தரும் செயல்களை தூண்டும் உலகியல் ஆசைகளிலிருந்து விலகியே இருத்தல் வேண்டும். எக்ஸாம்பிள், நாம எல்லாம் இப்போ தீட்சை பெற்ற பிறகு 16 ரவுண்ட்ஸ் இல்லையா, 4 ரெகுலேஷன்ஸ். அந்த வீட்டுக்கு போனாலும் நம்ம சாப்பிட்றதுக்கு யோசிக்கிறோம் இல்லையா? அது உண்டு இல்லையா? தட் இஸ் ஹவு த ஆஸ்டாரிட்டிஸ் நம்ம எடுத்துட்டு போகணும். இது நம்ம அங்க ஒன்றும் சோபாஜி செய்யறது கிடையாது. வி ஹவ் கமிட்டட். நாம வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம் இல்லையா? அந்த கமிட்மெண்ட்டை வந்து நாம அந்த ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி நாம அப்படியே எடுத்துட்டு போகணும். இட்ஸ் பெட்டர் டு டெல். தப்பு ஒன்றும் கிடையாது. அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. நம்ம சொல்லாம நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா இவங்க என்ன அவங்க என்ன நினைப்பாங்க? ஏதோ திமிரு பிடிச்சிருக்கு இவங்களுக்குன்னு தான் நினைப்பாங்க இல்லையா? அதனால நம்ம விளக்கணும். விளக்கிட்டா நெக்ஸ்ட் டைம் அவங்க கண்டிப்பா நம்மள கேட்க மாட்டாங்க. சோ அப்படி இந்த ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாம் ரொம்ப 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 முக்கியமானது. துருவ மன்னர் உண்மையில் மிக உயர்ந்த வைஷ்ணவரான, அதாவது நாரத முனிவரால் ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா, அதாவது அந்த 12 எழுத்து சிலபல வந்து அவர் வந்து சொல்றார். யாரு? நாரத மகரிஷிட்ட இருந்து பெறார் அந்த மந்திர உபதேசம் இல்லையா? இம் மந்திரமானது விஷ்ணு மந்திரமாகும். இம்மந்திரத்தினை தொடர்ந்து பயில்வதனால் ஒருவன் விஷ்ணு லோகத்தை அடையலாம். அதாவது வைகுண்டத்துல எத்தனையோ விஷ்ணுகள் உண்டு, அந்த வைகுண்டத்தை அவர்கள் அடைய முடியும். மேலும் துருவ மகாராஜா தான் ஒரு வைணவரால் விஷ்ணு மந்திரத்தினை ஓதி தீட்சை அளிக்கப்பட்டும் இன்னும் உலக நன்மைகளை நாடுவதை எண்ணி அவருக்கு வந்து தன்னுடைய ரெஸ்பெக்ட், தனக்கு கிடைக்க வேண்டிய ரெஸ்பெக்ட், பொசிஷன், இதை வந்து அவர் நாடி இருக்கார் இல்லையா? ஆனா இப்போ இறை உணர்வு அவருக்கு வந்து ஏற்பட்ட பிறகு அந்த பௌதீக ஆசைகளை வந்து இவ்வாறு நம்ம நினைச்சோமே அப்படிங்கிறது, இப்ப இதை அடையணும்னு நினைச்சோமே, அதெல்லாம் அவர் நினைச்சு வந்து வருந்துகிறார். அதுதான் இந்த பேராகிராஃப்ல நாம படிக்கிற உண்மை. மேலும் துருவ மகாராஜா தான் ஒரு வைணவரால் விஷ்ணு மந்திரத்தினை ஓதி தீட்சை அளிக்கப்பட்டும் இன்னும் இந்த உலக நன்மைகளை நாடுவதை வந்து எண்ணி வருந்துகிறார். அதாவது இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தவங்களுக்கு கடமை என்பது எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க ஹையஸ்ட் கடமைய பகவானின் திருத்தொண்டை ஏற்றுக்கொண்ட பிறகு. ஆனாலும் பகவான் வந்து அவரை வந்து அவருடைய அரசாட்சியை வந்து கண்டிப்பா அவர் தான் நடத்தணும் இல்லையா? ஒரு சத்திரிய தர்மத்தை பரிபாலிக்கிறோம். நான் அர்ஜுனருக்கே அதை தான் சொல்றாரு. அப்போ வேற ஆளுக்கு எல்லாமே அதேதான் இருக்கு. ஆனா நம்ம சொல்லக்கூடிய சூழ்நிலை என்பது வேறு இல்லையா? வெவ்வேறு காலகட்டங்கள் மற்றும் வந்து சூழ்நிலைகள் வேறு. இன்னும் பல உலக நன்மைகளை நாடுவதை எண்ணி வருந்துகிறார். இது அவரது துக்கத்திற்குரிய மற்றொரு காரணமாகும். அதாவது துருவ மகாராஜா தான் ஒரு வைணவரால் விஷ்ணு மந்திரத்தினை ஓதி தீட்சை அளிக்கப்பட்டும் இன்னும் இந்த பௌதீக நன்மைகளை வந்து அவர் வந்து நோக்குகிறார் என்பது மிக தவறான ஒன்று, கான்ட்ரடிக்ஷன் இல்லையா? அங்கே பக்தன் பகவானிடத்துல வெறுமனே பக்தி தொண்டு மட்டும் பண்ணணும்னு மட்டும்தான் நினைப்பான் இல்லையா? அதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பு. அதை விடுத்துட்டு சோ இங்கே தன்னுடைய சுய லாபத்திற்காக நம்ம எண்ணங்களை நம்ம அபிவிருத்தி செய்துட்டா அது வந்து நமக்கு என்றைக்குமே மன வருத்தத்தை கொடுக்கும். அதே மன வருத்தம் தான் இந்த இடத்துல துருவ மகாராஜாவுக்கும் ஏற்படுறது என்பது இந்த பேராகிராஃப்ல இருந்து நாம வாசிச்சு தெரிஞ்சுக்கிறோம். மேலும்
அவரது தூக்கத்திற்குரிய மற்றொரு காரணம் விஷ்ணு மந்திரத்தின் பலனை பகவானின் கருணையால் மட்டுமே அடைந்தும் உலக நன்மைகளுக்காக பக்தி தொண்டு செய்விட்டோமே அப்படிங்கிற ஒரு எத்தனை பெரிய மூடன் யான் என்று அவர் வருந்துகிறார் இல்லையா. சோ நாம ஆன்மீகத்துல நிலை கொள்ளும் பொழுது பௌதிகத்தின் தரப்பில் இருக்கக்கூடிய ஆசைகளை நாம அதிகப்படியாக நம்ம எது பேஸ் லெவல் வேணுமோ அதை நம்ம கண்டிப்பா பகவான்கிட்ட நம்ம வேட்டி பெறணும். ஆனா அதே தேவையற்ற நிலைகள் இல்லையா, அந்த ஒரு செயல் கண்டிக்கப்படுகிறது. அது அவங்களுக்கு தூய பக்தி தொண்டுக்கு கண்டிப்பா வழிவிடாது. ஸோ இட் வில் பி ஆப்ஸ்ட்ரக்டல் ஆக்சுவல். ஏன்னா நம்ம எனி டைம் இந்த 3 குணங்கள்ல ஈர்க்கப்பட்டு நாம தவறி விடக்கூடிய அதுதான் மூல காரணம். மேலும் பக்தி தொண்டில் கிருஷ்ண உணர்வு மட்டுமே நாம் ஒவ்வொருவரும் உலக ஆசை அதாவது ஈடுபடும் பொழுது வெறுமனே பக்தி தொண்டுல மட்டும் எந்த ஒரு ரிக்குவயர்மெண்ட்டுமே மனசுல வச்சுக்காம வெறுமனே பக்தி தொண்டுல ஈடுபடுறது. இதுடன் இப்போ நாம் ஒவ்வொருவரும் உலக ஆசைகள் அனைத்துல இருந்து முற்றிலும் விடுதலை பெற வேண்டும். எஸ் வி ஷுட் நாட் ஹேவ் இல்லையா. சோ இந்த உலகத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நாம் அடையணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறாகும். அப்போ நமக்கு ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையாது, இதே பௌதிகத்தின் தரப்புலதான் நம்ம செல்ல முடியும். அப்போ நம்முடைய இத்தனை ஆண்டுகள் செய்த அந்த தவ வாழ்க்கை என்பது எதுவும் இல்லாத போயிடும். நாம ஜபங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் அட்டென்டிவான நாம ஜபங்கள் இல்லையா. இறைவனை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்கள் செய்யும்போது நமக்கு நன்மையான பாதை என்பது இறைவனை நமக்கு வழங்குகிறார். இல்லையேல் அதாவது இல்லையேல் மன்னரை போன்று நாமும் வருந்த நேரிடும். இல்லைன்னா நாமளும் துருவ மகாராஜ் மாதிரி அதாவது நமக்கு உள்ளுக்குள்ளேயே நாம செய்த தவறுகளை எண்ணி நாம வருத்தப்படுவோம். நெக்ஸ்ட் ஸ்லோகம். எதிர் விதூஷிதா தேவை பதபீர் அசஹிஷ்ணுபி யோ நாரத வசஸ்தத்யம் நாத்ராஹிஷம் அசத்தம. மதி விதூஷிதா மாசுற்று, தேவை அதாவது தேவர்கள், பதத்வி கீழே விழுவர். தேவர்களும் விதிவிலக்கு கிடையாது, அவங்களும் தவறேத்தா இந்த பிரபஞ்சத்திற்கு தவறி விடுவாங்க. அஹஷ்ணுபி பொறுமையின்றி, யா நான், நாரத மாமுனிவர் வச்ச அறிவுரைகளின் சத்தியம் உண்மை, நான் இல்லை, அக்ராஹிஷம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அசத்தமக அதாவது மிகுந்த பயனற்றவன். அதாவது ரொம்ப பயனற்றவன் என்றாலே எந்த பலனும் கிடையாது. அதுலயுமே டார்கஸ்ட் மிகவும் இல்லையா. எவ்வாறு அதாவது கான்பிடென்ஷியல், மோர் கான்பிடென்ஷியல், மோஸ்ட் கான்பிடென்ஷியல் அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா வெவ்வேறு அத்தியாயங்கள். அது போல இவர்களுக்கு அதாவது அந்த மாதிரி ஒரு பௌதிக ஆசையை கொண்டு நாம செயல்படும் பொழுது ஆன்மீகத்துல நாம திளைக்கிறது என்பது மிக மிக அரிதானது. அதை நாம கண்டிப்பா தவிர்க்கணும். தேவர்களும் இதற்கு விதிவிலக்கு கிடையாது. தேவலோகங்களில் வாழும் அனைத்து தேவர்களும் ஒரு நாள் கீழுலகுக்கு திரும்பும். நான் இங்க போயிட்டேன், சாரி எக்ஸ்ட்ரீம்லி சாரி. தெய்வீம் மாயையாம், மாயையில் தெய்வீம் முழுமுதற் கடவுள், மாயையாம் மாயை, உபாசித்திய அடைக்கலம் கொண்டு, பிரசத்தி தூங்கும் பொழுது வரும் கனவு, இவ போன்று. ஐ திங்க் ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இந்த ஆய்ந்தறி முனிவர் அந்த மாதிரி ரியலைசேஷன் நமக்கு இருக்கும். சோ ஒரு ஆய்ந்தறிய முனிவரா இருக்கு அப்படின்னா ஒரு ஜீவன் நல்ல ஒரு நிலையை அடைந்த பொழுது இல்லையா, உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை அடைந்த பொழுது அவர்களால என்ன நிகழ்கின்றது தன்னை சுற்றி என்பது அவங்களால புரிஞ்சுக்க முடியும். உண்மையிலேயே ஒரு அஜ்ஞானவாதிக்கு தன்னை சுற்றி இருக்கிறது என்ன நடக்குதுன்னு தெரியாது. அவன் வெறுமனே இந்த பிரத்யக்ஷம்லதான் அவனுடைய செயல்பாடுகள், அவன் கண்ணு முன்னாடி என்ன நடக்கிறதோ அதை அப்படியே எடுத்துக்குவான். அதுக்கு பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னன்றதும் புரியாது இல்லையா. சோ அவனுக்கு பகல் தான், இரவு தான் இல்லையா. சோ இரவுல கனவு மயமா வரும், அதுவே அவன் நிஜமென்று நம்பக்கூடிய தன்மையும் உண்டு. ஆனா உள்ளதை உள்ளபடி உணர்ந்தவன் அது கனவு என்பது தெரியும். எஸ் 32 சொல்லல மாதாஜி, 32 தான். நானு 32 தான், பட் பை மிஸ்டேக் நானு அந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது இந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஐ கேம் பேக் நவ். ஓகே. சோ அப்படி நம் மாயை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். மாயை என்று வரும் பொழுது இவன் அதாவது தெய்வீம் கடவுள், மாயையா உபாசித்த அடைக்கலம் கொண்டு பிரசீவி தூங்கும் பொழுது வரும் கனவு, அந்த கனவுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் சொல்றேன். சோ கனவு நடக்கும் பொழுது நம்ம
உள்ளதை உள்ளபடி உணரக்கூடியவர்களுக்கு அது கனவு என்று தெரியும் இல்லையா. பேசிக்கலி அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து தைரியம் ஜாஸ்தி. அடுத்து வந்து கனவு என்பது அவங்களுக்கு வராது. அப்படியே கனவு வந்தாலும் அது வந்து இட்ஸ் எ ட்ரீம் அப்படிங்கறது வந்து அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா பௌதிகவாதிகளுக்கு வந்து சில சமயங்கள ஹோல் நைட் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சினிமா பார்த்த மாதிரியே இருக்கும் இல்லையா, ஹாரர் மூவி பார்த்த மாதிரி இருக்கும். அப்புறம் அவங்க அலறி அடைச்சிட்டு எழுற மாதிரி இருக்கும். சில பேட் ட்ரீம்ஸ் எல்லாம் வந்தா அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்ம எழுந்து பார்ப்போம் இல்லையா. இது கனவா இல்ல நிஜமா அப்படிங்கிற ஒரு உணர்வு இல்லையா. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே பிரத்யட்சமா தெரியறது மட்டும்தான் அவங்களுக்கு அதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்பக்கூடிய ஒரு தன்மை. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க, பௌதிகவாதியா இருக்கக்கூடியவங்க அவங்க இல்லையா. ரஜோ மற்றும் தாமசிக் குணங்கள்ல வந்து உழன்று கொண்டிருப்பவர்கள் அவங்களுக்கு பகல் பொழுது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வீழ்த்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவங்க எல்லாமே பிரத்யட்சமா பார்க்கக்கூடியவங்க. ஆனா உண்மையான ஜாகிரதை அவங்க கிட்ட இருக்காது. அப்படின்னா அலர்ட்னஸ் இல்லையா. இப்போ ஒரு செயல் தன் முன்னாடி நகர்ந்து கொண்டிருந்தாலும் அதற்கான மூல காரணம் என்ன என்பது அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஆனா அதே வந்து ஜாகிரதையா இருக்கக்கூடிய தன்னுணர்வு பெற்ற ஒரு மனிதனால வந்து அது பௌதீக நோக்கத்துல வந்து இருந்தா அதுல இருந்து அவங்க தூரமா விலகிடுவாங்க. ஆன்மீகத்துல இருந்தா அதனோட வந்து அவர்கள் வந்து தன்னை இணைத்து கொண்டு செயல்பட்டு போவார்கள். இந்த வேறுபாடு காணக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா ஆய்ந்தறிய முனிவர் அததான் சொன்னாங்க. தூங்கும் பொழுது வரும் கனவு இவ போன்று. சோ நாம எப்படி இருக்கணும், அந்த ஆய்ந்தறிய முனிவரை போன்று தன்னுணர்வை உணர்ந்த ஒரு நபர் போல இருக்கணும். அது வரைக்கும் இல்லாதப்போ நம்ம பாக்குறது எல்லாமே கரெக்ட்னு தோணும். ஆனா உண்மையிலே நம்ம புலன்கள் எல்லாம் குறையுடையதாக இருக்கிறதுனால அதுதான் முழுமை என்பது கிடையாது. ஒரு வருஷம்தான் நம்ம பாக்குறோம் இல்லையா. அதாவது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம போன் வாங்குறோம். ஃபர்ஸ்ட் ஒரு சாஃப்ட்வேர் போட்டு கொடுக்குறாங்க. அந்த சாஃப்ட்வேர்ல இந்த சாஃப்ட்வேர்னுடைய வெர்ஷன் போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு சில அப்ளிகேஷன்ஸ் வந்து ஒர்க் ஆகாம இருக்கும். அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, புஷ் பண்ணுவாங்க, டவுன்லோட் திஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க செட்டிங்ஸ்ல போகும்போது. அதான் இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த குறைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் இல்லையா. ஸோ அது போல நம்ம ஒரு வெர்ஷன் ஆஃப் சாஃப்ட்வேர் தான் நம்ம போன் வாங்கும்போது பார்க்கறோம். ஆனா இந்த போன் வந்து எத்தனையோ வெர்ஷன் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் வந்து இது வந்து அப்கிரேட் பண்ணும் இல்லையா. மேலும் மேலும் வந்து இதை வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அது மாதிரி நம்ம கண்ணுக்கு புலப்படுறது ஒரு லிமிட்டட் தான். இப்ப நம்ம முன்னாடி பாக்குறோம், பின்னாடி பார்க்க முடியாதுதான். என் பின்னாடி என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரியாது இல்லையா. அது மாதிரி அந்த ஒரு லிமிட்டட் சென்சஸ் தான் நமக்கு இருக்குது. காதால கேட்கறது கூட ஒரு பர்டிகுலர் ஹர்ட்ஸ் அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சி சொல்லுவாங்க இல்லையா. அது ஃப்ரீக்வன்சினா தமிழ்ல என்ன சொல்லுவாங்க தெரியல எனக்கு. தமிழ்ல ஃப்ரீக்வன்சி அதிர்வா அலைவரிசை. நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அந்த ரேடியோல சின்னப்ப கேட்டிருக்கேன், இத்தனை அலைவரிசை ஆல் இந்தியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் அப்படின்ட்டு வரும். சின்னப்ப வந்து அப்ப ரேடியோ மட்டும் தானே இருந்தது. நான் ஒரு 10 வயசு இருக்கும்போது வீட்டுல பிலிப்ஸ் ரேடியோ தான் இருந்தது. இப்பெல்லாம் அந்த ரேடியோ எல்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஸோ அந்த எந்த ஃப்ரீக்வன்சி மாத்தி நம்ம விவித் பாரதி இல்லையா, இதெல்லாம் அதுல வந்து பாட்டு கேட்கலாம் இல்லையா. விவித் பாரதியில பாட்டு கேட்போம், இங்க வந்து நியூஸ் இருக்கும், சில ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், இதெல்லாம் நம்ம கேட்போம். ஸோ இந்த அலைவரிசை கரெக்ட். அந்த அலைவரிசையை மட்டும்தான் நம்மளால காதுல ரிசீவ் பண்ண முடியும். அந்த அலைவரிசை எப்படின்னா 20 இருந்து 20,000 கிலோ ஹெர்ட்ஸ்குள்ள என்ன நிகழ்கின்றதோ அதெல்லாமே நம்ம காதால கேட்க முடியும். அவ்வளவுதான் மனிதனுடைய கெப்பாசிட்டி இல்லையா. 20 கிலோ ஹெர்ட்ஸ்க்கு மேல வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி எதுவா இருந்தாலும் இது கேட்கக்கூடிய தன்மை கிடையாது. அதே மாதிரி 20 ஹெர்ட்ஸுக்கு கீழே அந்த அது கீழே வர்றது எல்லாமே நம்ம கேட்க முடியாது. அதுக்கு கீழேயுமே உண்டு, அந்த சவுண்ட் உண்டு. ஆனா நமக்கு அது கேட்கக்கூடிய தன்மை நமக்கு கிடையாது இல்லையா. சோ அதனால பின்னத்திற்கு பார்வை மாற்றத்தினால் தப்பியே நான் வருந்துகின்றேன். சோ இங்கே அவர் எதற்காக வருந்துகின்றார், தான் பௌதிகவாகி இருந்து விட்டோமே, மேன்மையான இந்த ஆன்மீக குவாலிட்டி நமக்கு அப்போ உணரக்கூடிய பக்குவம் இருக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் யாருக்கு, துருவ மகாராஜா. தப்பியே நான் வருந்துகின்றேன். த்விதியே மாயையினால் அபி இருந்தாலும் அசதி நிலையில்லாத பிராதுர் சகோதரன் பிராத்ருவ்ய எதிரி ஹிருத் இதயத்தினுள் ருஜா துக்கத்தினால். துருவ மன்னர் இவ்வாறு வந்து மேலும் வருந்துகிறார். என்னன்னு வருந்துகிறார், நான் மாயையின் கோர பிடியில் சிக்கிவிட்டேன். பாவம், அவர் அவ்வளவு சின்ன குழந்தை,
அவர் பெருசா வந்து அவர் சத்திரியருடைய ஆசை தான் அவர் வந்து செயல்பட்டார். ஆனா தன்னுடைய சிற்றனைய வந்து பழி வாங்கணும் அப்படின்னு நினைச்சார். அது ஒரு பண்பு மட்டும் கண்டிப்பா நல்ல நல்ல பண்பு கிடையாது. ஆனா சத்திரிய தர்மத்திற்கு அது கரெக்டான பண்பு தான். ஏன்னா இலங்கை எதிர்த்துல இருக்கக்கூடிய அதாவது வரக்கூடிய போரிடக்கூடிய அந்த மன்னரிடத்துல இவங்க தோல்விதான் அடையணும், தன்னுடைய நாட்டையே இழக்கணும் இல்லையா? தன்னுடைய நாட்டை ரட்சிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு அந்த அத்தகைய பதவியில் இருக்கிறவங்க வந்து எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும் இல்லையா? சோ அதனால அவங்க ஏதாவது நம்மள பண்ணிட்டாங்களோ அவங்கள ரிட்டாலியேஷன் திருப்பி அவங்கள வந்து நம்ம கண்டிப்பா தாக்கணும். இதுதான் வந்து பார்டர்ஸ்ல எல்லாம் நிகழக்கூடிய ஒன்று இல்லையா? இந்த இடத்துல அவர் நினைச்சது தவறு கிடையாது. ஆனா இப்ப அவர் வந்து பக்தன் என்ற தோரணையில வந்தாச்சு. அதனால பக்தன் என்ற தோரணையில இருந்து பார்க்கும் பொழுது அவர் வந்து அதை வந்து எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கறது வந்து தானே வந்து உணர்கின்றார். அந்த எதிர்பார்ப்பு எவ்வளவு தவறு. பௌதீகத்தை வந்து ஆளணும் இல்லையா? அது ஒரு பொசிஷனால வரக்கூடியதுதான் இல்லையா? ஆளணும் அப்படின்னு நினைச்சது மிகப்பெரிய தவறு என்று இப்ப நினைக்கிறார் அவர். உண்மை என்னவென்று அறியாததினால் நான் அதன் மடியில் தூங்கிவிட்டேன். மாயனுடைய மடியில வந்து தூங்கிட்டேன்னு சொல்றார். இருவேறு பார்வை பெற்றதினால் என் மனதிலும் இவ்வாறு அவர்கள் எனது எதிரிகள் என்று எண்ணி வருந்துவிட்டேன். சோ அங்கே டிஸ்கிரிமினேஷன், வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய குணம். நான் வேறு அவர்கள் வேறு, அவர்களும் நம்ம குடும்பம் அப்படிங்கிற நினைச்சிருந்தா, சோ அவரும் நம்முடைய தாய் தான் என்று எண்ணியிருந்தால், அவன் தம்பியும் தன்னுடைய தமையன் என்று அவர் எண்ணியிருந்தால், தாய் சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிறது வந்து வருத்தப்படாம இருந்தா அவர் கண்டிப்பா இந்த பகைமை என்பது மனசுல வச்சிருக்க மாட்டார், அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சிருக்க மாட்டார் இல்லையா? ஆனா எதுவும் நடக்கணுமோ அது நடக்கும். அதர் குட் குவாலிட்டிஸ் ஆல்சோ. அப்படிப்பட்ட நபர் வந்து இந்த பிரபஞ்சத்தை ஆளணும்னு நினைக்கும் போது இறைவனுடைய அருள் இல்லையா? ஆஸ் பர் இஸ் வில் இல்லையா? நேத்து கூட நம்ம படிச்சோம் ஒரு ஸ்லோகம் இல்லையா? என்ன ஸ்லோகம்? 1.15.13 ஸ்லோகம் படிச்சோம். ஆஸ் பர் இஸ் வில் ஒன்லி நமக்கு ஸ்பெஷல், அதாவது ஒரு ஆற்றல் வந்து பகவான் நமக்கு கொடுக்குறாருன்னா அது அவருடைய கருணையால கிடைக்கப்படுகிறது. அந்த ஆற்றல் நம்ம கிட்ட இருந்து அவர் எப்ப எடுக்கணுமோ அவர் எடுத்துருவார். அது அதாவது ஒரு ஆற்றல் நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது இந்த உலக நன்மைக்காக வழங்கப்படுவது. அந்த காரியம் முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஆற்றலுக்கு வேலையே கிடையாது இல்லையா? அர்ஜுனனுக்கு அநேக ஆற்றல்கள் வந்து பகவான் கொடுத்தார், அவருடைய அருளால நிறையவே கிடைச்சது. ஆனா போர் முடிஞ்சு யுதிஷ்டிர மன்னர் வந்து ஆளுங்கின்ற போது நன்மையான ஒரு தர்மமான காலம் போயிட்டு இருக்க பிறகு அர்ஜுனர் வந்து அந்த ஆற்றல் இனிமே தேவையில்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன், கலிகாலமும் வரப்போது, அவங்களும் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கணும். அந்த ஒரு காலகட்டம் வரும்போது பகவான் அதை வந்து அவரிடத்துல இருந்து வாங்கிட்டார். காண்டிபத்தினுடைய பவரே இல்லாம போயிடுச்சு. ஒரு சாதாரண ஒரு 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 பவ் அண்ட் ஆரோ இல்ல, பவ் அப்படின்னாக்கா வில்லு அம்பு இல்லையா? அந்த சாதாரண வில்லு போல ஆயிடுறது. அதனால அவர் அந்த காண்டிபத்தினுடைய குவாலிட்டியே இல்லாம 16,108 மனைவிகளை கூட அவரால் காப்பாற்ற முடியாம போயிடுச்சு மத்தாஜி. யாரையுமே காப்பாற்ற முடியாது, இழந்துட்டாரு, எல்லாமே இழந்துட்டார். அவருக்கு எதுவுமே இல்லை. அதனாலதான் அவர் வந்து துக்கத்தோட வந்து திரும்பி வர்றார் இல்லையா அர்ஜுனர். சோ அந்த மாதிரி நிலைதான் இது. சோ பகவான் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்டுட்டு திரும்புறப்ப மாதாஜி அவர் எதிர்த்த யாரையுமே அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல மாதாஜி. தன்னுடைய சக்தியே இழந்துட்டாரு. ஆமா, கரெக்ட். அவர் முகத்துல இருந்த தேஜஸ் எல்லாமே, ஏன்னா இது வரைக்குமே பகவான் தன்னோட இருக்கார் என்ற ஒரு ஆத்ம பலம் இருந்தது அவருக்கு இல்லையா? ஸ்பெஷல் இது எல்லாமே அவருக்கு பெனிடிக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தார் பகவான் வந்து. இப்போ அவர்களும் வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லணும், அதனாலதான் அவர்கள் கிட்ட இருந்து பகவான் அதை வாங்கிடுறார். சோ நான் எல்லாருக்குமே இது அப்ளிகபிள். இந்த உலகத்தை விட்டு நாம நீங்கணும்னு வரும்பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லாமே செயலற்ற தன்மைக்கு தான் போகும். மரணம் என்பது நம்ம அணுகக்கூடிய சமயம் வரும்பொழுது அந்த ஒரு ஸ்லோகங்கள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய கருத்து இதுதான். நாம என்னதான் பவர்ஃபுல் பர்சனா இருந்தாலும் இல்லையா? பரிஷித் மகாராஜ் எப்படி இருந்தார்? 7 நாட்கள்ல மரணம் என்று வரும்பொழுது அவர் வந்து பயம் கொள்ளல. ஆனா அவர் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து உபயோகப்படுத்திக்கணும்னு நினைக்கிறார். அதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்யணும்னு நினைச்சார்? எல்லாத்தையுமே வந்து தன்னுடைய பிள்ளைக்கு எல்லாமே கொடுத்து, சோ தான் அனைத்தையுமே வந்து விட்டு வெறுமனே ஒரு சாதாரண மனிதர் போல வந்து ஒரு யமுனை நதி கரையோரத்துல வந்து உட்கார்ந்து, கங்கையா யமுனை நினைக்கிறேன்,
அந்த இடத்துல வந்து உட்கார்கிறார். அவ்வளவுதான். சோ அங்கே உட்கார்ந்து பிறகு அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் எல்லாமே இந்த விஷயம் தெரிஞ்சு எல்லாம் அங்க வந்து சேர்றாங்க. அப்ப சுகதேவ கோஸ்வாமியும் அங்கே வருகிறார் இல்லையா? அக்செப்டட். அதுதான் அவர்கிட்ட எவ்வளவு இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூ உலகையே ஆண்டவர் பரீட்சித் மகாராஜ் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ஒரு இடத்துல வந்து உட்காரணும்னா தட் இஸ் த லைஃப் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். எதையுமே நாம கொண்டு வரவில்லை, வரும்பொழுது போகும் பொழுதும் நாம் எதையுமே கொண்டு போறது இல்லைன்னு ஒரு நம்ம அதனுடைய தாத்பரியத்தையே புரிஞ்சிக்காம நம்ம பேசுவோம் இல்லையா? இது ஒரு காமனா எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆனா அதனுடைய உள்ள அர்த்தத்தை நாம தெரிஞ்சுட்டோம்னா சோ நத்திங் வி ஆர் கோயிங் டு டேக் பேக் அப்படிங்கிறது வந்து எப்படி வெறும் உடல் மட்டும்தான் கொண்டு, அதுவும் ஒரு தாயினுடைய பண்புகளால இல்லையா? சோ இந்த பௌதீக பண்புகளால இந்த உடல் வந்து ஏற்படுகின்றது, உற்பத்தி ஆகிறது உள்ள இல்லையா? சோ கருப்பையில வந்து பிகாஸ் ஆல் த 24 எலிமெண்ட்ஸாலதான் இது வந்து இந்த 5 பஞ்சமகாபூதங்களுடைய இதனால இந்த உடல் வந்து ஏற்படுகின்றது. அதுக்கப்புறம் சூக்ஷ்மம் உடல் ஆல்ரெடி இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஆத்மா, இது எல்லாமே ஆல்ரெடி இருக்கிறது தான். ஒரு விந்து மூலியமா அந்த ஆத்மா வந்து அடைகின்றது. அதுக்கு மேல அந்த விந்துக்கு எந்த மாதிரியான ஒரு அந்த விந்துக்கே உரித்தான அந்த சூக்ஷ்மமும் அதனோட இணைந்திருக்கிறது. சோ இந்த இரண்டுக்குமே வந்து ஒரு ஸ்தூல உடலை வந்து இந்த பௌதீக பண்புகள்ல பஞ்சமகாபூதங்கள்ல இருந்து ஒரு ரூபம் வந்து ஏற்படுகிறது தாயினுடைய கருப்பையில. தட் இஸ் த அதாவது ஒரு தாயினுடைய கருப்பை அவ்வாறே வந்து இறைவனுடைய சிருஷ்டில வந்து இவ்வாறுதான் படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ இப்படி இருக்கும் பட்சத்துல நாம் எதையுமே கொண்டு வரவில்லை. போகும் பொழுது கூட எல்லா செல்வங்களுமே நம்ம நிறைந்திருந்தாலும், நம்ம சுற்றி இருந்தாலும், we will be having the power. எல்லா சொத்துமே நம்ம மேலதான் இருக்கும், ஆஸ்திகள் எல்லாமே இருக்கும். ஆனா நம்மளால எழுந்து போய் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அத்தனை ஆஸ்திகள் இருந்து என்ன பண்ண போறோம் இல்லையா? சோ இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் நமக்கு ஏற்படும் என்பதை நாம உணர்ந்தோம் என்றால் பக்குவம் அடையறதுக்கான மார்க்கம் வந்து நமக்கு சுலபமாக கிடைக்கப்பெறும். அதனால நமக்கு அகங்காரம் நம்மளை விட்டு கண்டிப்பா நீங்கும். தேவையில்லாத செயல்கள் எல்லாம் நம்ம கண்டிப்பா செய்ய மாட்டோம் இல்லையா? இதெல்லாம் நம்மளை பந்தப்படுத்தும் பொழுது தவறுகள் இழைப்பதற்கு நாம கண்டிப்பா பயம் கொள்வோம் இல்லையா? we will have a fear to do the mistakes. சோ அப்போ தவறு இழைக்காம இருக்கிறதுக்கான மார்க்கம் என்னவோ அதை தான் நம்ம தேடும் இல்லையா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரையுமே எதிரியா நம்ம கருத மாட்டோம். இப்போ துருவ மன்னர் கூட தன்னுடைய சிற்றன்னை, அவருடைய மகன் இருவரையுமே அவர் வந்து அப்ப எதிரியா கருதினார். இப்ப அவருக்கு வந்து அவர்கள் எதிரி கிடையாது. இட் இஸ் எ ஃபேமிலி அப்படிங்கிற அந்த பாவத்தை வந்து கொண்டு வந்திருக்கார் துருவ மன்னர் இல்லையா? சோ பகவானின் அருளால் ஒரு பக்தன் வாழ்க்கையை பற்றி சரியான முடிவிற்கு வரும்பொழுதே உண்மையான ஞானம் என்ன என்பது அவனுக்கு அருளப்படும். அழகான வார்த்தைகள் இது இல்லையா? வாழ்க்கை பற்றி சரியான முடிவு. சோ அதுதான் வாழ்க்கை. இது என்ன வாழ்க்கை? துக்காலயம் அசாஸ்வதமான ஒரு வாழ்க்கை. சோ இந்த வாழ்க்கை இங்கே தொடங்குகிறது, இங்கேயே முடிகின்றது. ஆத்மா மட்டும்தான் வந்து போயிட்டு இருக்கும் அப்படிங்கிற உண்மையை உணர்ந்து அந்த அத்தகைய ஞானத்தை பெற்ற ஒருவன் அப்போ வந்து இந்த ஞானம் வந்து வழங்கப்படுகிறது. உலகில் நாம் எதிரிகளையோ நண்பர்களையோ உருவாக்குவதெல்லாம் இரவில் தூக்கத்தில் கனவு காண்பது போன்றதுதான். அந்த கனவு காண்ட பிறகு நம் வீழ்த்தெழும் பொழுது அந்த கனவு வந்து ரியாலிட்டி இல்லைன்னு தெரியும் பொழுது அந்த கனவோட நம்ம வந்து டிட்டாச்மெண்ட் ஆயிடுறோம் இல்லையா? அதே போலதான் இந்த புவி வாழ்க்கையும் கூட. நாம கொண்டிருக்கக்கூடிய பந்தங்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இல்லையா, எல்லாமே நாடு வீடு எல்லாமே வந்து ஒரு கனவு போன்றுதான். சோ இருக்கும், நாம் அனுபவிப்போம், விட்டு சென்று விடுவோம். இந்த உலகத்திற்கு நாம் வந்திருக்கிறது கனவுனுடைய ஆரம்பம். அந்த கனவுல நாம காண்றது எல்லாமே நம்முடைய வாழ்க்கை, ஓடிண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை. கனவு முடிந்து நம்ம விழித்தெழுறோம் பாருங்க, அந்த விழிப்பு தான் இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய ஒரு மார்க்கம், மரணம். ஓகே, சோ இந்த விழித்தெழுந்த பிறகு அந்த கனவுக்கும் நமக்கும் வந்து சம்பந்தம் இல்லை இல்லையா? அது போன்றதுதான் நம்முடைய நிலையும் கூட. ஒரு முறை இந்த உடலை விட்டு சென்ற பிறகு அந்த ஆத்மாவுக்கு இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே வந்து மீண்டும் ஒரு உடலை பெறும் வரைக்குமே அதுக்கு ஞாபகம் இருக்கலாம். ஆனா ஒரு உடலை இன்னொரு உடலை பெற்ற பிறகு அதையும் அது மறந்துவிடும் இல்லையா? இதுதான் உலகத்தினுடைய இயல்பு. சோ உறங்கி எழக்கூடிய அந்த ஒரு சமயம்தான் நம்முடைய இந்த வாழ்க்கைக்கு ஒப்பிடும். இது ஓமை இது. சோ அதோட நம்ம ஒரு கனவு ஸ்டார்ட் ஆகுது, முடியறது இல்லையா?
காலையில எழுந்த உடனே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு நம்ம சமைக்க விளக்கேத்திட்டு நம்ம பாட்டு நம்ம வேலைகளை செய்து போயிடுவோம். நம்ம பண்றோமா இல்லையா? அதே போன்றதுதான். சோ உலக வாழ்க்கையில் நாம் விழித்து கொண்டிருந்தாலும் ஆத்மாவை பற்றியும் பரமாத்மாவை பற்றியும் நம்மிடம் தகவல்கள் கிடையாது. கனவுல எல்லாமே நடந்துட்டு இருக்கும். ஆனா அது அங்கே அந்த கனவுல நடக்கிறது எல்லாமே உண்மை என்று எண்ணிக்கொண்டிருப்போம். ஆனா அது உண்மை இல்லை என்பது அப்படிப்பட்ட ஞானம் நமக்கு தெரியாது. அது போல இந்த உடல் வந்து சில காலம்தான் என்ற அந்த ஒரு நிலையை நம்ம புரிஞ்சுக்கிறது கிடையாது. உண்மையிலே நித்தியமான ஒன்று இந்த ஆத்மாதான்றதை நம்ம தெரிஞ்சுக்கல. எனவே நமது கற்பனையின் மூலம் பல எதிரிகளையும் நண்பர்களையும் நாம் உருவாக்குகின்றோம். ஸ்ரீலா கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி கூறுகிறார், உலகில் அல்லது உலக உணர்வில் நன்மையும் தீமையும் ஒரே தன்மையானவை என்று, இல்லையா? சோ நன்மை இருக்கும், தீமையும் இருக்கும். நன்மை எப்படி நம்ம வரவேற்கின்றோமோ தீமையுமே நாம அதை பொறுத்து கொள்டோ இல்ல அதுல இருந்து வெளிவரத்துக்கான முயற்சியோ நாம எடுக்கணுமே ஒழிய அது தீமை என்று நாம அதை மனசுல போட்டுண்டு எந்த ஒரு அதற்கான தீர்வு காணாம உட்கார்ந்து இருக்கக்கூடாது. அது மிக மிக தவறு, இல்லையா? சோ அனைத்து உயிர்களும் கடவுளின் குழந்தைகள் அல்லது அவரது இடைச்சக்தியின் தயாரிப்புகளை, அப்படின்னா ததாசக்தி. இயற்கையின் குணங்களில் நாம் மாசுற்று இருக்கின்ற காரணத்தினால் நாம் ஆன்மீக சுடர்களிடையே வேறுபாடு காண்கின்றோம். அப்படின்னா ஆத்மாக்களிலே ஜீவன்கள்ல நாம, அதாவது நாம இப்ப நான் ஒரு உயிர் வாழி, நீங்க எல்லாருமே இங்க 35 பேர் இருக்கும். டிஃபரெண்ட் லிவிங் என்டிட்டிஸ், இல்லையா? வெவ்வேறு உடல்களை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா தான் நாம. அப்படிங்கிற அந்த இதுதான் நம்ம பார்க்கின்றோம். இங்க மாசிற்று இருக்கின்றோம் அப்படின்னா இந்த பௌதிக பண்புகளால நாம கலங்கப்பட்டிருப்பதால நாம ஆன்மீக சுடர்கள் ஆன்மாவை பற்றி நாம பார்க்கறதே இல்லை. ஆன்மா எல்லாமே ஒன்றுதான், ஒரே தன்மை கொண்டதுதான், நித்தியமான தன்மை கொண்டதுதான். சோ ஆன்மா என்றைக்குமே கலங்கப்படுவது கிடையாது. ஆன்மா எப்பொழுதுமே ஆனந்தத்தை நிலையை அடையக்கூடியது, விடுதலைக்கான தன்மையை கொண்டது. இந்த ஒரு குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்கு தெரியறது கிடையாது. நானா அது தெரியாம அதுக்கு மேல அகங்காரம் எனக்கூடிய போர்வையை போர்த்தி கொண்டு இந்த உடலோட நாம் ஒட்டிக்கொண்டு நாம நம்முடைய செயல்பாடுகளை நாம செயல்படுத்துகின்றோம். இந்த புத்தியையும் அந்த அகங்காரத்துக்கு ஏற்றவாறு புத்தி, மனசு, இந்த புலன்களை எல்லாம் செயல்படுத்தி நாம கட்டுண்ட நிலையை ஏற்படுத்துகின்றோம். சோ இந்த கண்டிஷனிங் பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கட்டுண்ட நிலையை தன்னுடைய செயல்களால் தான் ஏற்படுத்தி கொள்கிறார். பகவானால அவ்வாறே படைக்கப்படவில்லை. சோ நாம செய்யக்கூடிய காரியங்களுடைய விளைவுகள் தான் நமக்கு பந்தப்படுத்துகிறது. அது எப்போ நாம பௌதிகத்தோடையே செயல்படுகிறோமோ அது நமக்கு பந்தப்பட்டு விடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ஒரு மற்றொரு வகையான கனவாகும். உண்மையாக கற்றறிந்த பண்டிதன் அறிஞனையும், இல்லையா? வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி ஹஸ்தினி படிச்சிருக்கோம், இல்லையா? யானையையும் நாயையும் புல யானையும், அதாவது யானையும் நாயை தின்பவரும், ஐ திங்க் இது ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக், சமமாக பார்க்கின்றான் என்று கீதை கூறுகிறது. 5.18 ஸ்லோகம். அவர்கள் புற உடலின் தோற்றத்தை பார்ப்பவர்கள் அல்ல, உண்மையான ஞானி உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவை பற்றி உணர்பவர்கள். நாம் என்ன செயல் செய்தா அந்த ஆத்மாவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம இருக்கும் அப்படிங்க. அது நாயினா இருக்கட்டும், அது மனிதனாக இருக்கட்டும், எந்த விலங்கு, மரம், செடி, கொடிகள் எதுவா இருந்தாலுமே நம்ம அதுக்குள்ளேயும் ஜீவன் இருக்கின்றது என்று உணரக்கூடிய ஒருத்தர் தான் உண்மையான ஒரு ஞானி. சோ அந்த ஜீவனை ஐடென்டிஃபை பண்ணக்கூடியது. உயர்ந்த அறிவு பெறும் பொழுது ஒருவன் உடலானது பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை தெரிந்து கொள்வான். இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னேன், தாயினுடைய கருவுல இந்த பஞ்சமகாபூதங்களால நமக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வருது, அவ்வளவுதான். சோ ஆன்மீக நோக்கில் நாம் அனைவரும் ஆன்மீக சுடர்கள் தான், அதாவது ஸ்பிரிச்சுவல் என்டிட்டிஸ். நாம் எல்லாருமே கடவுளான பரமாத்மாவின் பாகங்கள், அங்கமானவர்கள் தான். வெளிப்படையாகவோ அல்லது ஆன்மீகமாகவோ அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றுதான். ஆன்ம ரூபத்தில் நாம் எல்லாருமே ஒண்ணுதான், நித்திய தன்மை. ஆனால் புறச்சக்தி எனப்படும் மாயையின் கட்டளைக்கேற்ப நாம் நண்பர்களின் பகைவர்களையும் உண்டு பண்ணுகின்றோம், இல்லையா? நம்ம புத்தி அந்த மாதிரி செயல்படுது, மனசு அப்படி போகுது. ஒருத்தரை இப்ப நான் எனக்கு பிரேமா மாதாஜி மேல ஏதோ ஒரு கோபம், அதனால பிரேமா மாதாஜியை கண்டா எனக்கு இப்ப பிடிக்கல அப்படிங்கிற அந்த விரோதத்தை நான் தான் ஏற்படுத்திக்கிறேன், பிரேமா மாதாஜி உருவாக்கல, இல்லையா? அது என்னுடைய மனம் கொள்ளும் நிலை. அதை நாம மாத்தி அமைச்சுக்கணும். சோ அதனால நான் நிறைய வாட்டி சொல்லிட்டே இருக்கேன், நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா அப்படின்றது தமிழ்ல அழகான ஒரு ப்ராபர்ப். சோ நமக்கு நாமே நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றோம், நமக்கு நாமே தீமைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றோம்.
அதை நாம கண்டிப்பா விட்டொழிக்கணும். தீமைகளை நாம கண்டிப்பா விட்டொழிக்கணும். ஒருத்தர் தவறே இழைத்தாலும் நமக்கு மன்னிக்க கூடிய அந்த மனசை நாம எடுத்துட்டு வந்தா ஆட்டோமேட்டிக்கலி அந்த இடத்துல பகைமை என்பது இருக்காது இல்லையா? அங்கே பகைமை என்பது இருக்காது. பகைமை தேவையே இல்லை. பகைமையால் நமக்கு மன உளைச்சல் இதெல்லாமே உண்டு. எப்பவுமே அவங்களே பற்றி நினைக்கக்கூடிய ஒரு மனசு, அவங்க இப்படி செய்தாங்களே என்ற அவங்களுடைய செயல்களை நாம நம்ம மனசுல ஆழமா பதிய வச்சுட்டு இல்லையா, அதனாலே ஒரு வியாதி என்ற ஒரு நிலைக்கு கூட நம்ம வந்துருவோம். மன உளைச்சல் வர்றது எல்லாமே இதுதான். டிப்ரெஷன் போறாங்க இல்லையா, இதெல்லாமே காரணம் அதுதான். சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம பக்குவமா ஏத்துக்கிறது கிடையாது. ஆனால் துருவ மன்னர் தெய்வீ மாயா உபாஸ்தித்தி என்று கூறுகிறார். அதாவது இக்குழப்பங்களுக்கெல்லாம் காரணம் மாயை எனப்படும் உலகியற் சக்தியாகும் இல்லையா? இந்த உலகியற் சக்தி எதனால் ஆளப்படுகிறது? இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால ஆளப்படுகிறது. ஓகே, ஒருவர் 3 குணங்களுக்குள்ளேயே உழண்டு கொண்டிருந்தால் கண்டிப்பா அவர்கள் மீண்டும் மீண்டும் இந்த உலகுக்கு வந்துட்டேதான் இருப்பாங்க. எந்த ரூபத்துல வருவாங்கன்றது அவங்களுடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் இங்க சொல்லிட்டே இருக்கும் நான் இந்த ஸ்லோகம் சொல்றேன்னு நான் அந்த ஸ்லோகத்துக்கு போயிட்டேன். சாரி. ஹரே கிருஷ்ணா. கருத்துக்கள் அங்க ரிலேட்டடா வந்துடுச்சு, அதனால அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சகல்பதாருபியஷ கிருபா சிந்துபியைவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे